श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किकेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां भयग्रीवम् उपास्महे नाभानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकम् लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां यो नित्यमच्युतपदाम्भुजयुग्मरुक्मव्यामोहतस्तद्धराणि तृणाय मेने मद्गुरोर्भगवतो सदैकसिद्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविध्वस्ताशेषकल्मषः वस्तुतामुपयातोऽहं यामुनेयं नमामि तम् சாண்டிங் வந்து 51 பண்ணோம் 51 கர்மஜம் புத்தி யுக்தாஹி ஃபலம் தியக்த்வா மனிஷிணஹ ஜன்மபந்த விநிர்முக்தாஹ பதம் கச்சந்த்யநாமயம் யதா தே மோஹகலிலம் व्यतितरिष्यति तदागन्तासि निर्वेदम् श्रोतव्यस्य श्रुतस्य च श्रुति विप्रतिपन्नाते यदास्थास्यति निश्चला समाधावचला बुद्धिः तथा योगमवाप्स्यसि अर्जुन उवाच स्थित प्रज्ञस्य का भाषा समाधिस्तस्य केशव स्थितधीः किं प्रभाषेत किमासीत व्रजेत किम् श्रीभगवानुवाच प्रजहाति यदा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन्येवात्मना तुष्टः स्थितः प्रज्ञस्तदोच्यते दुःखेष्वनुद्विग्नमनाः सुखेषु विगतस्पृहः वीत
Vitaragabhayakrodhah. Sthitadhir muni ruchyate. Tasya prajna pratishthita. Tasya prajna pratishthita. Tasya prajna pratishthita. Yadha samharate chayam. Yadha samharate chayam. Yadha samharate chayam. Kurmongani vasarvashaha. Kurmongani vasarvashaha. Kurmongani vasarvashaha. Indriyani Indriyani Indriyarthebhyaha. Indriyani Indriyarthebhyaha. Indriyani Indriyarthebhyaha. Tasya prajna pratishthita. Tasya prajna pratishthita. Tasya prajna pratishthita. Vishaya vinivartante. Vishaya vinivartante. Vishaya vinivartante. Niraharasya dehinaha. Niraharasya dehinaha. Niraharasya dehinaha. Rasavarjanasopyasya. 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 Param drishtvani vartate. Param drishtvani vartate. Param drishtvani vartate. Yatato hyapi kaunteya. Yatato hyapi kaunteya. Yatato hyapi kaunteya. Purushasya vipaschitaha. Purushasya vipaschitaha. Purushasya vipaschitaha. Indriyani pramathini. Indriyani pramathini. Indriyani pramathini. Haranti prasabham manaha. Haranti prasabham manaha. Haranti prasabham manaha. Jana Shruti nu Raja Arna. The Upanishad la vara kada. Chandogya Upanishad la vara kudiya kada onnu. Jana Shruti hine pere. Periya dharmigan. Nariya dana dharma ellam pannuva. Romba nallavan. Allah கொஞ்சம் அந்த கியாத்தியில் கொஞ்சம் இது உண்டு கியாத்தி லாப பூஜைகள்லாம் ருச்சி உண்டு கொஞ்சம் அதனால் அவன் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தா நம்ம எப்படி இருக்கோம் நம்ம எவ்வளோ பெரிய கொடை வள்ளல் நல்லா ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது அவனுக்கு இருந்தாலும் ஞானி ஒரு நாள் என்ன பண்ணுறான் அவனுடைய பேலஸில் வந்து மாடியில் ஏதோ ரெஸ்ட் எடுத்துட்டுருக்கான் அப்போ என்ன அர்த்தம் கேட்டால் ரெண்டு அன்னப்பறவைகள் வானத்தில் பறந்து போகிறது தேஜஸ்விகளாக இருக்கிறவளுக்கு அவள் பக்கத்தில் நம்ம போகிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கணும் இந்த காலத்தில் நம்ம யாரும் அவர் ஈஸியாக கண்ணில் படுறதில்லை ஆனால் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்காங்க தேஜஸ்னால் நிஜமாகவே சுட்டடிக்கிற மாதிரி தேஜஸ் இருக்கும் அப்போ அந்த பட்சிகள் வந்து ஒரு பட்சி முன்னாடி வர பட்சி சொல்லித்தான் பின்னாடி வர பட்சிக்கிட்ட இப்போ ஜாகிரதையாவா கீழே வந்து ஜானஸ்ருதி ராஜா இருக்கான் அவனை தேஜஸ் பார் அப்படியே மேலே வந்துட்டு உன்னை சுட்டரிச்சிடும் தள்ளி வா அப்படின்னு சொல்லித்தான் உடனே பின்னாடி பக்ஷி பேசித்தான் ஆ இவன பெரிய ரைக்வனானா அப்படின்னு சொல்லித்தான் இவன பெரிய ரைக்வன் ஒரு பேர் இவன பெரிய ரைக்வனானா அப்படின்னு சொல்லித்தான் அப்போ இவனுக்கு அதை கேட்டுட்டான் அந்த காலத்தில் இந்த பக்ஷிகள் பேசுறதுலாம் புரிஞ்சுக்கிற சக்தி இருந்திருக்கு இதை கேட்ட உடனே இவனுக்கு தூக்கம் போச்சு நம்மளை விட பெரியால் யார் அது உங்கள் இது கேட்டால் நல்லா தான் இருந்தது பட் உங்களோட நல்லா சொன்னார் அவர்கிட்ட தான் போயிட்டுக்கன்னு சொன்னா வச்சுக்கோ நமக்கு ஆர்வம் வருது யார் சொல்கிறா அப்படி எங்கே சொல்கிறா என்னதான் சொல்கிறா கேட்கலாமேனு ஒரு இருக்கும் இல்லையா அது மாதிரி அவனுக்கு வந்து ஒரு ஆர்வம் அதிகமாகிடுது ராத்திரி முழுக்க எப்படியே போய் பார்க்கணும் ரைக்கரை பார்க்கணும் என்ன சமாச்சாரம் கேட்கணும் எங்கே படித்தாருன்னு கேட்கணுன்னு ஆர்வம் வந்துடுது அடுத்த நாள் காத்தால தன்னுடைய இவெல்லாம் கூப்பிட்டான் சேவகர்லாம் கூப்பிட்டு போய் யாரும் ரைக்கோனா போய் தேடிட்டு வாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போச்சு அந்த பறவை
இந்த மாட்டு வண்டி ரைக்குவன்னு அவருக்கு பேரா. அதனால அதை வச்சு போய் தேடுங்கன்னு சொன்னோடனே பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஓட்ட மாட்டு வண்டி, யூஸ் பண்ணுற மாட்டு வண்டி இல்லை, பழைய மாட்டு வண்டி ஷெல்டராட்டும் இருக்கு. அதுக்கு கீழே ஒருத்தர் சேர சகதியமாக இருக்கு, அதில் உட்காந்துருக்காரு. மாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தாருன்னா உடம்பெல்லாம் கொஞ்சம் புவித்தமாக இருக்குன்னு சொல்லுவா ஒரு வேர்ஷன். அப்போ அவர்கிட்ட போய் இந்த ராஜாவோட சிப்பந்திகள்லாம் சொன்னால் நீங்கள் தான் ரைக்கு வரா அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், அப்படி தான் லோகத்தில் சொல்கிறா அப்படின்னாரா. சரி இவன்கிட்ட கிளம்புங்கோ, போய் ஒரு டேக்கே ஷவர்னு சொன்ன மாதிரி போய் குளிச்சுட்டு வாங்கோ, ராஜா உங்களுக்காக காத்துட்டுருக்கார், போய் ராஜாவை பார்க்கணும் அப்படின்னாரா. அப்போ ரைக்கோ சொன்னார், எந்த ராஜாவையும் எனக்கு மேலே எனக்கு ஒன்றும் காரியம் வேண்டியதில்லை, யாருக்காவது என்ன பார்க்கணும் அவன் வந்து பார்த்துக்கிட்டு எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை அப்படின்னா. உடனே போய் ராஜா கிட்ட சொன்ன உடனே ராஜா கிளம்பி வந்துட்டான் நிறைய. ஏன்னா அவன் வந்து ஒரு ட்ரூ சீக்கர். அப்புறம் என்ன தான் இருக்குது, இவன் புதுசாக ஒரு யோகா ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காளே, இவா என்ன சொல்லித்தரா பார்க்கலான்னு ஒரு ஆர்வம் இருக்கா, இல்லை எல்லாருக்கும் என்ன ஸ்கூல் இவா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவனுக்கு அவருக்கு தட்டுக்கட்டுலாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்துட்டான். வந்த உடனே அவரை பார்த்தா உண்மையான அஹிம்சனா இதுதான், அதாவது நம்ம அஹிம்சன்னு சொல்லிட்டு இருக்கோம், வாட் இஸ் த லெவல் ஆஃப் அஹிம்சன்னு கேட்டால் வச்சுக்கோ எல்லாருக்கும் ஒரு பாயிண்ட் வச்சுருப்பா, இது வரைக்கும் நான் அஹிம்சையை ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கு மேலே ஹிம்சை தான் அப்படின்னு, இதுக்கு மேலே ஐக்கிறான் அளவுன்னு. அப்போ என்ன பண்ணுறான், உடம்புல வியாதி வந்தால் உடனே எல்லா மருந்தையும் போட்டு கொள்கிறோம், பயிர் வைக்கிறா எல்லா பூச்சி மருந்தையும் போட்டு அடிக்கிறோம் எல்லாத்தையும். அப்போ ஒரு மேலே புழுவெல்லாம் பூத்துட்டுருக்கு, என்ன மாதிரி கொஞ்சம் இது பண்ணக்கூடாதுன்னா என்ன அதுங்களுக்கு பாவம் சாப்பிட்டு போட்டோம் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு ஒரு ஞானத்தில் இருக்கார், உடம்பு ஆமாம் அது மட்டும் சாப்பிட்டு போட்டோம் அப்படிங்கிறார். அப்போ இவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வணங்கிட்டோம், இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கு எதாவது ஞானம் இது பண்ணணும் சொன்னேன். அவர் கேட்ட முதல் கேள்வி, இந்த காலத்தில் கேட்க முடியாத கேள்வி, என்னென்ன ஞானத்தை விற்க சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் கொடுத்து எங்கிட்ட ஞானத்தை வேண்டும் எல்லாம் பார்க்குறியா அப்படின்னாரா. உடனே வந்து எல்லாம் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். திருப்பியும் வந்தால் திருப்பி நிறைய செல்வத்தோடு போனால் தன்னை பொண்ணை அழைச்சிட்டு போனால கதை மேலே போகிறது. பட் நமக்கு இதில் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த சித்த பிரஜைன்னா யாருன்னு கேட்டால், இப்படி இருக்கவா சித்த பிரஜையாள் ஆக்சுவலாக. அவளாக தங்களை சொல்லிக்கவும் மாட்டாள், இருக்கிற இடமும் தெரியாது, வெப்சைட் இருக்காது, இமெயில் இருக்காது, ஃபேஸ்புக் இருக்காது, அவள் மாட்டுக்கு இருக்கிற இடத்துல இருந்துட்டு இருப்பாள், அவள் கருத்தை பார்த்துட்டு இருப்பாள். நம்ம தான் தேடி போனோம், அட்வர்டைஸ்மெண்ட் யாரோ சொல்லிதான் நமக்கு தெரியும், நமக்கு போனாலும் அபிப்பிராயம் அவளை பார்த்தா இவருக்கா பார்த்தா அப்படி தெரியலையேனோ, அட்வர்டைஸ்மெண்ட்டோ பிராண்டு பிராண்டெலாம் இருக்காது, ஒன்றும் ஏதோ இமேஜ்லாம் இருக்காது. அது மாதிரி அர்ஜுனனுக்கிட்ட கிருஷ்ண பகவான் சொல்லிட்டு வர்றார், கர்மயோகம் இருக்குது, ஞானயோகம் இருக்குது, இந்த கர்மயோக ஞானயோகத்தினுடைய ஒரு எல்லை முடிவுன்னு கேட்டால் இந்த ஸ்தித பிரஜை தான்றார். உடனே அவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துடுது, ஸ்தித பிரஜையெல்லாம் எப்படி இருப்பான்னு கேட்குறான். முதல் அமெரிக்கா போனால் சௌக்கியமாக இருக்கலாம்னு சொல்கிறாள். சரி முதல்ல அமெரிக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்னு கேட்குறாங்கண்ணா, எவ்வளோ பெருசு, என்னென்ன இருக்குது அங்கே. அப்போ நம்ம கேட்குறவளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறது. அப்போ அவன் கேட்குறான், சித்த பிரஜை கா பாஷா அப்படின்னு கேட்குறான். அப்போ சொல்லிட்டு வர நாலு லெவல்ஸ் சொல்கிறார், ஒரே ஒரு ஸ்டேட்டு தான் அது, சித்த பிரஜை தான் ஒரே நிலை, அதில் நாலு ஃபேஸஸ் இருக்குது, அதில் கீ லெவல் தான் அந்த எத்தமான சம்யான்னு பார்த்தோம். அதை வந்து வேதாந்தேஷிகள் மட்டும் அதை ஈக்குவேட் பண்ணுறார் யோக சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நாலு வைராக்கியத்தோட ஒப்பிடுற நாலு ஸ்டேஜஸ் ஆஃப் சித்த பிரஜைத்தாவை. கீழே வளர்ந்து எதமானக, எதமானகன்னு சொன்னால் முயற்சி பண்ணிட்டு இருக்கான், இந்திரியங்களை மாத்திரம் அடக்கிறதுக்கு ஒரு சக்தி வளர்த்துன்னு இருக்கான். எப்படின்னு கேட்டால் ஆமைகள்லாம் இருக்க மாதிரி டகால்னு, நமக்கு இது டேஞ்சர் வேண்டாம் அப்படின்னு பண்ணுறான், இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். ஆனால் மனசில் இருக்கக்கூடிய ராக துவேஷ வாசனைகள்லாம் இருந்துட்டுருக்கு. அதுக்கடுத்து வெத்திரேக்கன்னு சொல்லிச்சு, இன்னும் ஒரு லெவல் மேலே, மனசு இன்னும் கண்ட்ரோல் ஆகல ஆனால் இந்திரியங்களை உள்ளுக்குள்ளே இழுத்து கொஞ்சம் இதை விட இன்னொரு பெட்டர் ஸ்டேட் வச்சுக்கலாம், பட் வாசனைகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, எனி டைம் இ மே ஃபால், பட் இருந்தாலும் நம்ம இதை விட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பெட்டர் ஸ்டேட் அது. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏகேந்திரியம், ஏகேந்திரியம் வரைச்சு மனசையும் கண்ட்ரோல் பண்ணிட்டான், இந்திரியங்களும் கண்ட்ரோல் பண்ணிட்டான், ஆனால் சட்டில் இம்ப்ரெஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. இந்த வாசனைகள் இருக்கே ரொம்ப பலவத்து, நமக்கே தெரியாது ஏன் சில பேர் இவ்வளோ பெரிய யோகியாக இருக்கார், அவரை தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த வாசனை உள்ளுக்குள்ளே அழியாத வாசனையானது ஸ்ப்ரவுட் ஆகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டு வச்சுக்கோங்கோ, நிறைய பேர் விழுந்துடுறான். எல்லாம் பாவம் யோகா பார்த்து எடுக்கிறா, எடுத்து எங்கேயோ ஆரம்பிக்கிறான்னா வரா, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கேயோ விழுந்துடுறான். ஏன் விழுந்துடுறான்னு கேட்டால், அதான் வாசனைகள்லாம் கண்ட்ரோல் பண்ணாமல் மேலே மேலே போக முடியாது. அதான் கிருஷ்ணன் சொல்ல போகிறார், கர்மயோகமே பண்ணு அதான் பெட்டர் அப்படிங்கிறார். ஏன்னா ஞான யோகத்தில் என்ன ரிஸ்க்னு கிடையாது, தடி தோசை வீட்டில் விழுவட்டி தான் கீழே விழுந்தால் தலை தெளிச்சிடும் அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த வாசனைகளும் போகாமல் இருக்க ஸ்திதி மூணாவது. கடைசியில் வஷீகார சம்யான்னு சொன்னச்சு, வாசனைகளும் போய் இனிமேல் தத்தம்னா எரிக்கப்பட்ட வாசனைகளை உடையவர்,
மனசும் கண்ட்ரோல் ஆகிடுது, வாசனைகளும் போயிடுத்துட்ட ஒரு ஸ்திதி. அப்படி தேசிகன் அதை ஈக்வேட் பண்ணுறார், இந்த நாலு நிலைமைகளோட கம்பேர் பண்ணுறார் இந்த ஃபோர் லெவல்ஸ் ஆஃப் சித்த பிரஜைத்தாவை. அப்போ அதுக்கடுத்து கிருஷ்ணர் சொல்கிறார், இந்த சித்த பிரஜைத்தான்றது அவ்வளோ ஈஸியான எங்களுக்கு நிலைமை கிடையாது, ஏன்னா ரொம்ப கஷ்டம். இந்திரியாணி பிரமார்த்தினி, பிரமார்த்தினிங்கிற பிரமார்த்தின்னா பலவத்து முரட்டு குதிரைகள் மாதிரி. அதாவது குதிரைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேக்லா வண்டிலாம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு ஒரு இது பிடிச்சிருப்பான் சைடில், அதுகள் வந்து என்ன தேவையோ அதை மட்டும் பார்க்கணும். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இந்திரியங்களை சேனலைஸ் பண்ணணும். அப்போ ஃபிக்ஸ்டாக ஒரு ஆப்ஜெக்ட் கொடுத்துருவோம் வச்சுக்கோ, பார்க்குறதுக்கு என்ன போகாது, அதை பார்க்கறது, கேட்கறது நாம சங்கீத மாதிரி அதிகம் கேட்டுக்கிட்டு பகிர்ந்தாலும் மிச்ச விஷயங்கள் கேட்காது. அப்படி சொல்லி நினைச்சு சொல்றதா, இல்லாட்டி ஒன்று பண்ணு, யுக்த ஆசீத மத்பரஹா, யதா ஈஸ்வர பிரணிதானாதான் சொல்ற மாதிரி, இல்லை நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன், நீ என்னை அப்ரோச் பண்ணினா நான் ஒரு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற உன சித்த பிரஜைத்தாவதுக்கு ஐம் வில்லிங் டு ஹெல்ப் யூங்கிற. அப்போ இல்லாட்டி என்ன ஆகுன்னு கேட்டால், இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன், சில பேர் சொன்னாலும் நம்ம சொல்லச்சே, இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் ஒன்றா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி யாராவது இருந்தால் என்ன ஆகுன்னு கேட்டால், தியாயதோ விஷயானுபம் சகா சங்கஸ்தேஷு உபஜாயதே, முதல் எதமான லெவலில் இருப்பா, கஷ்டப்பட்டு இந்திரியங்கள்லாம் தெரிஞ்சு கண்ட்ரோல் பண்ணிட்டா, ஆனால் மனசு இருக்கே அங்கேயே ஆப்ஜெக்ட்லேயே இருந்துட்டு. அப்போ ஆப்ஜெக்டில் மனசு இருக்கு இருக்கு என்ன கேட்டீங்கன்னா, அப்போ இந்த இது டிசையர் ஜாஸ்தியாகவே இருக்குது காமஹா. அப்போ அந்த விஷயத்தை பார்த்த உடனே நிறைய சாப்பிட்டுறா, இல்லை இல்லை நான் சாப்பிட்றதை விட்டுட்டேன்னு சொல்கிறவா பாருங்க, சாப்பிட்றதை விட்டுட்டேன் அப்படின்னா கண்ட்ரோல்டாக இருக்கான்னு அர்த்தம், ஆனால் ஆசையை விடலை. அப்போ அந்த ஆப்ஜெக்ட் ஐஸ்கிரீமோ ஒன்று பார்த்தா கூட சாப்பிட்டுறா, சாப்பிட்டு அப்புறம் அவஸ்தப்படுறோம், ஏன்னா அந்த கண்ட்ரோல் ஆனது சரியா இல்லை. அப்போ சங்கஸ்தேஷு உபஜாயத்தே சங்கா சஞ்சாயத்தே காமஹா. அப்போ இது சொல்கிற மாதிரி தான் விளையாட்டேன், எனக்கு கோபமே வராதுன்னு. எப்பன்னு கேட்டால், என்னை யாரும் கோவப்படுத்தாமல் இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ கோவப்படுத்துறதுக்கு சந்தர்ப்பம் இருந்து கோபம் வந்துடுத்து அவளுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கோபம் போயிடுறது. அப்போ சங்காத் சஞ்சாயத்தே காமஹ, ஆசையானது அதிகமாகிடுறது. காமாத் குரோதோபி ஜாயதே, எதெல்லாம் தடையாக இருக்கோ அப்போ அதுகள் மேலாம் அந்த கோபமானது வெளிப்படுறது. ரொம்ப ப்ராக்டிக்கல், நம்ம டெய்லி பண்ணுறது தான், நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் தான் அதில். அப்போ திருப்பி அடுத்து சொல்கிறார், என்ன இப்போ அந்த கோவம் வந்தால் சரியா, இப்போ கோவமும் இப்போ வந்து நிறைய விசாரம் இருக்குது, கோவம் தேவையா இல்லையான்னா, இப்போ அகங்காரம் மனது இருக்கணுமா கூடாதுன்னா விசாரம் நிறைய இருக்குது. நம்ம ப்ராக்டிக்கலாக இருக்கணும் சம்டைம்ஸ் லைஃப்பில், இனிமேல் நான் அகங்காரத்தையே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க, நம்மளால் ஜீவிக்கவே முடியாது அகங்காரத்தை விட்டுட்டேன்னு சொன்னால். அப்போது அதுக்கு கதை சொல்லுவார் ராமகிருஷ்ண பரமசன் கதை சொல்லுவார், ஒரு விஷப்பாம்பு ஒன்று இருந்தது ஒரு இதில், அது என்ன பண்ணிட்டு ஊரில் இருக்க வேலைலாம் போட்டு ரொம்ப படுத்தின்னு இருந்தது, அப்பப்போ வேற கடிக்கிறது போகிறது வர்றது. அப்போ அந்த ஊரில் இருக்க வேலை என்ன பண்ணனா, பக்கத்தில் இருந்த ஒரு யோகி இருந்தார், அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணார், இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பாம்பு ஒன்று இருக்குது விஷப்பாம்பு, அதை வந்து யாரும் அடிக்கவும் முடியல, ரொம்ப இம்சம் பண்ணுறது, ஆடு மாடெல்லாம் கடிச்சுடுறது, நீங்கள் தான் எப்படியாவது உங்கள் சக்தியில் அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா. சரி என்ன இப்போ வந்தால் போச்சுன்னு வந்தார், வந்தால் அவருக்கு சக்தி இருந்தது, பாம்பு கூட்டு பேசினார், நீ ஏன் இதெல்லாம் பண்ணுற, அதுக்கு ஒரு குட்டி உபதேசம் பண்ணார், தெரிஞ்சுக்கோ ஆத்மா வேறு சரீரம் வேறுன்னு சொன்னார். அதுக்கு சொன்ன உடனே அதுவும் சரி ஓகே, நான் வந்து இனிமேல் நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு என்ன பண்ணார், உடனே அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு சாதுவாயிடுது. இவர் ஊருக்கு போயிட்டார், பக்கத்து ஊருக்கு போயிட்டார். அது சாதுவாச்சோ இல்லையோ, ஊரில் இருக்க என்ன பண்ணா, சும்மா விடுவானா, கொம்பு எடுத்து வந்து என்ன பண்ணா, அதை தட்டி பார்க்கறது வருதா இல்லையான்னு. அது சாதுவாக இருக்கு தெரிஞ்ச உடனே அதை போட்டு டவான்ல அடிக்கிறது, அடித்தா அது குத்துயிரும் கொலையுமா இருக்குது. எப்படியோ அந்த சாதுக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடுத்து, திரும்பி வந்தார், வந்து சுச்சோ அப்படி ஆயிடுத்தேன், என்ன சுச்சோ அப்படி ஆயிடுத்து, உங்களால் தான் நான் அப்படி இருக்கேன், நான் வாடகை கடிச்சுட்டு இருந்தேன் போன வந்தேன் பயந்துட்டு தான், ஒரு பையனுக்கு பயம் இல்லை என்கிட்ட, இப்போ பாருங்க நான் எப்படி இருக்கேன் பாருங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், நான் சொன்னேன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டே, நான் உன்னை கடிக்க வேணாம் தான் சொன்னேன், ஆனால் பயமுறுத்த வேணாம்னு சொல்லலையே அப்படின்னு, இல்லையா நான் உன்னை கடிக்க வேணாம் தான் சொன்னேன், உன்னை யார் பயமுறுத்த வேண்டிய ஏதாவது சொல்லுது, நீ அப்படி பண்ணுற மாதிரி பண்ணால் வேணா ஓடி இருக்க போறாள்னா, அதுதான் அந்த அகங்காரம் என்னன்னு கேட்டால் சண்டை வச்சுக்க வேண்டியிருக்கு, இல்லாட்டி உலகம் ஏச்சிட்டு போயிடும், இவரா பாவ சாது இவர் கூட இன்னும் பத்து மூட்டையை தூக்கிட்டு வேண்டாம் தூக்க முடியாது, அப்படினால தூக்க முடியாது. அப்போ அந்த சாத்விக அகங்காரம் தான் கொஞ்சம் வச்சுக்கணும், எதையுமே கோபமும் இந்த காலத்தில் தேவையாக தான் இருக்குது, நான் கோபத்தில் விட்டுட்டேன்னா அதெல்லாம் சும்மா அதில் கோபத்தில் விட முடியாது, கோபமும் தேவையாக இருக்குது சில சமயங்களில், பசங்கக்கிட்ட எஸ்பெஷலி கொஞ்சம் கோபத்தை நம்ம காட்ட வேண்டியிருக்கு, அது வேறு விஷயம், திரும்பி பத்து மடங்கு வரது வச்சுக்கோ, இருந்தாலும் வந்து வி ஹாவ் டு யூஸ் கோவம் ஆல்சோ அஸ் அ டூல், எல்லாத்தையும் விட்டுற முடியாது. அடுத்து கோவம் வந்து என்ன ஆகும் கேட்டால், குரோதாத் பவதி சம்மோகா, காவியங்கள்லாம் படிக்கணும், காவியங்கள்லாம் படிச்சு ஹர்ஷ சரித்திரம்னு ஒரு கத்தியம் இருக்குது, கத்தியம்னா ப்ரோஸ், அதில் பானபட்டகான்னு ஒருத்தர் எழுதியிருக்கான்,
அழகாக டிஸ்கிரைப் பண்ணுறான். கோபம் வந்தால் என்ன ஆகும்னு, விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துடுது, இவருக்கு துர்வாசருக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து சரஸ்வதியை சபிக்கிறார். அதாவது கோபம் வந்துட்டு வச்சுக்கோ, நமக்கே தெரியறதுல பாருங்க, பெரியவா சின்னவெல்லாம் வித்தியாசம் கிடையாது, யாரெல்லாம் பிடிச்சி கத்துறோம். அப்போ சரஸ்வதியே சபிக்கிறதுக்கு தயாராகிறார். அப்போ அவங்களுடைய அந்த சைக்காலஜி ஆஃப் ஆங்கர் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க. என்ன ஆறுது முதல்ல அப்படின்ட்டு, வாக்கு முதல்ல போயிடுறது, புத்தி அப்புறம் யோசிக்கிறது, கண்ட்ரோல்லே இல்லை நம்ம. அப்போ சொல்ல குரோதாத் பவதி சம்மோகா, ஒரு டெலிஷன்ல ஸ்டேட்ல போயிடும் நமக்கே தெரியல. சம்மோகா ஸ்மிருதி விப்ரமஹா, சம்மோகம் மாச்சு என்னாச்சு, அதுலேருந்து மெமரி எல்லாம் போயிடுறது. மெமரி போயிடுறதுன்னு சொன்னால் யோகாபியாசம் பண்ணுறவா இருந்தால் எப்படி எப்படிலாம் இருக்கணுமோ அந்த இதெல்லாம் போயிடுறது. சரியா, ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி நாஷா, புத்தியும் போயிடுது. புத்தியில இன்டலெக்ட் விவிச்சு தெரிஞ்சுக்கிறது, பிரித்து பார்த்து தெரிஞ்சுக்கிற சக்தியும் போயிடுறது. புத்தி நாஷாத் பிரணஷதி, அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் கோபம் பண்ணால் தபஸ்லாம் போகுதுன்னு சொல்லுவாள். விஸ்வாமித்திரம் ஒரு தபஸ் பண்ணுறார், சம்பாதிச்சுக்கிறார், ஒரு சாபம் விடுறார், போச்சு, தபஸ்லாம் குறைஞ்சி போயிடுறது. திருப்பியுமே தபஸ் பண்ணணும், சக்தியெல்லாம் போயிடுறது. அப்போ பாஷ்யகாரர் சொல்கிறார் குரோதாத் பவதி சம்மோகா. சம்மோகம்னா என்ன ஆக்சுவலாக, கிருத்தியா கிருத்திய விவேக சூன்யதா, கிருத்திய அகிருத்திய. கிருத்தியம்னா செய்ய வேண்டியது, அகிருத்தியம்னா பண்ணக்கூடாதது. அப்போ பண்ண வேண்டியது, பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாதது, இவைகளில் விவேகம் இருக்கே, விவேகம்னா பிரித்து அறிஞ்சிக்கிறது, சூன்யதா அது இல்லாமல் போயிடுறது. தயா சர்வம் கரோதி, சூன்யதா தயா சர்வம் கரோதி. அப்போ என்ன பண்ணுறாங்க, பண்ணக்கூடிய காரியங்களில் இது பண்ணணும் இது பண்ணக்கூடாதுன்ற ஒரு விவேகம் இல்லாமே பண்ணிட்டு இருக்கான். ததச்ச பிராரப்தே இந்திரிய ஜெயாதிக்கே பிரயத்னே ஸ்மிருதி பிரம்சோ பவதி. என்ன வச்சப்போ திருவாரணம் ரெண்டே இருக்கா, அதுதான் எல்லா சண்டையும் வருது. அதாவது என்ன அது கேட்டேன்னா, தான் ஒழுங்காக இருக்கோம், ஆற்று நேரம் ஒழுங்காக இருக்கிறது, எல்லோரும் எண்ணம் உண்டு. அப்போ என்ன, அதை இங்கே வைக்காத, இதை இங்கே வைக்காத, ஆக மொத்தம் பெருமாளுக்கு பண்ண வேண்டியதில் விஷயம் போய் புத்தி அதில் இருக்கிறது போயிடுறது. என்ன பண்ணிட்டு இருக்கு, அப்போ தான் எல்லா வார்த்தையும் வெளில வருது, ஒரே சண்டை கோலாகலமாக இருக்குது. ஆற்றுல எப்படி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பண்ணணும். அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளாம் எல்லாத்தையும் எல்லாம் தலைக்கையை மாற்ற முடியாது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அது தெரியாமல் அப்போ தான் அதையே இங்கே வச்சு, இதையே இங்கே வச்சு, இதே இங்கிட்ட சண்டை போட வச்சுக்கோ. அப்போ என்ன அர்த்தம், பண்ண வேண்டிய காரியம் என்ன, பெருமாளுக்கு ஆராதனம், கடைசியில் டைவெர்ட் ஆகிடுறது, கடைசியில் கோவப்பட்டு எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. அதனால் அன்றைக்கி என்ன அமையாதோ அதுதான், அதில் என்ன பெஸ்ட்டோ அதை கொடுக்கணும் நம்ம. அப்போ இந்திரிய ஜெயாதிக்கே பிரயத்னே ஸ்மிருதி பிரம்சோ பவதி. எதுக்கு ஆராதனை பண்ணுறோம், இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு பிரபலம் தியானம் பண்ணுறதுக்காக. கடைசியில் ஸ்மிருதி பிரம்சோ பவதி, ஸ்மிருதி பிரம்சாது புத்தி நாஷா. கடைசியில் என்ன அர்த்தம், புத்தியும் போயிடுது, இன்டலெக்டும் போயிடுது. ஆத்மஜான யோ விவசாய கிருத்த தஸ்ய நாஷ சாத். பராசரம் பட்டர், உங்களை பார்த்தா பராசரம் பட்டர் சொல்லி ஞாபகம் வருது, தோன்றது எனக்கு. பராசரம் பட்டர் எப்படின்னு கேட்டால, அதாவது கிருஷ்ணா சொல்லப்படுறார், இப்போது எந்த ஒரு காரியமே யார் பண்ண போகிறாலோ அவளுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லுவாளே உபதேசமே. ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் சம்பிரதாயத்தில் ஈடுபாடு வந்தது, சம்பிரதாயத்தில் ஈடுபாடு வந்ததுன்னா பராசரம் பட்டரை பார்த்து, அடியே கொஞ்சம் திருவாரூர் சொல்லிக் கொடுக்குறமே அப்படின்னா, ஆஹா வாரம் ஒரு நாள் சொல்லி தரலாம்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டார், ஆற்றுக்கு கூப்பிட்டார். கூப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் விஸ்தாரமாக திருவாராதனம், ஒன்று ஒன்றரை நேரம் போச்சு. இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், இப்படி பண்ணணும்னு சொன்னார். பண்ணிட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷம், நோட்ஸ்லாம் எடுத்து ஆற்றுக்கு போனார், பண்ண ஆரம்பிச்சுட்டார். ஒரு வாரம் கழிச்சு டவுட் வந்தது ஒரு இடத்துல, சரி சுவாமியே கேட்டு வரலான்னு இவரத்துக்கு வர்றார். அப்போ தான் திருவாராதனத்துக்கு போகிறார், உள்ள ஒரு நிமிஷம் சுவாமி திருவாராதனை முடிச்சுட்டு வந்துடுறாரு பராசரம் பட்டர் சொல்லிட்டு போகிறார். பத்து நிமிஷத்துலாம் வந்துட்டார். இன்னும் சுவாமி, இது எனக்கு பாடல் நிகழ்ச்சி ஒன்றரை நேரம் சொல்லிக் கொடுத்தேன், அப்படி நேரம் இப்படி நேரம் ஒன்றும் என்ன பண்ணேன்னு தெரில, ரெண்டு கை தட்டு ரெண்டு மணி அடிச்சுட்டு வந்துட்டேரு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னார், சுவாமி உமக்கு ஒரு மணி நேரம் பண்ணாலும் போகாது, எனக்கு பத்து நிமிஷம் பண்ணாலும் போகிறோம் அப்படின்னு. அது மாதிரி அவாவாளுடைய லெவல் ஆஃப் ஆத்மா இது இருக்கே, லைக்கணும் அதில். பத்து நிமிஷம் செஞ்சாலும் அதை ப்ராப்பராக பண்ண, ஒரு மணி நேரம் பண்ணிச்சே தான் எல்லா கதை, ரெண்டு ஃபோன் வருது அது வருது பார்க்குறாரு எல்லாம் பண்ணுறான். அப்போ என்னாச்சு, அது யூஸ் இல்லை. அது மாதிரி புத்தினா புத்தி நாஷ, ஆத்மஜான விவசாய கிருத தஸ்ய நாஷக சாத். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் கடைசியில், நம்ம யார் ஆத்திர இருக்கவாலும் பாகவதால் தான், அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னமோ நம்ம மட்டும்தான் பாகவதோத்தம் மாதிரியும் ஆத்திர இருக்கவாலாம் அப்படின்னு நினச்சிக்கணும், எல்லாருமே பாகவதால் தான். அப்போ எல்லாருடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருந்தாலும். அப்போ நம்ம என்ன முதல்ல ஆத்மஸ்வரூபம் என்ன, அப்போ புத்தினா கோவிலில் பாருங்க பண்ணுற அட்டகாசத்துக்கு அளவே இல்லை. ஒரு சமயம் ரொம்ப கோபமாக வருது, ஆ ஊன் கத்துறா, கையை தட்டுறா, அது பண்ணுற, இங்கே அங்கே போ, இங்கே போங்கிற வரவாள்லாம் என்னமோ அவள் வேறு ஏதோ நினச்சிட்டு இருக்காப்புலருக்கு, ஸ்பீஷியஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காப்புலருக்கு. என்ன கோவிலில் இருக்கா, சில பேர் தெரியறதில்ல பாவம்,
குறுக்க வந்துட்டார். அடுத்த வாட்டி சொன்னா வரப்போடல, எல்லாம் மாதிரி ஆயிட்டு வராதுங்க. ஊன்ற அங்கேயே ஒருத்தர் கத்துறாரு, இங்க வராது அங்க வராதுன்ற இருக்கே பையன் எவ்வளவு ஒரு நாள் கேஸ் பண்ண போறான்னு தெரியல, யோசிச்சு இந்த மாதிரிலாம் கத்தின்னு. ஏன்னா ஞானம் ஆனது கொஞ்சம் பக்குவம் பண்ணும். தெரியாத ஒருவா பொது இடம்னா சில விஷயங்கள் தெரியாத ஒருவா சொல்லி கொடுத்துல நம்ம தடுக்கணும், இல்லை ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணணும், ஒரு இதை போட்டு தடுத்துடணும். அதுவும் பண்ணுறது இல்லை, அவருக்கு தெரியறதில்லைன்றப்போ. அப்போ ஆத்ம ஜானே விவசாய என்ன எஃபர்ட் போட்டோமோ அதெல்லாம் போயிடுறது. தஸ்ய நாசக சாத் புத்தி நாசாத் புனரப்பி சம்சாரே நிமக்னக நஷ்டா பவதி. அவள் தான் பரமபதத்தில் போய் 99 போய் அங்கே ஒரு தாயம் போட்டோன்னே, தாயம் போடணும்னு நம்ம இறங்கி வந்தோம். 98 போகிறான், 2 போடுற நேரத்தில் 1 போட்டுடுறான், நேராக இறங்கி வந்துடுறான் கீழே. அது மாதிரி வர வேண்டியதுதான் அப்படிங்கிற ராகத்வேஷபியுக்தைஸ்து விஷயானிந்திரியைச்சரன் ஆத்மவஷ்யேர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. இதற்கு பதிலாக தூ அப்படின்னு சொன்னால் பட்னு அர்த்தம். ராகத்வேஷ வியுக்தைஹி, வியுக்தா வியுக்தான பிரிந்தவன் அர்த்தம், சம்யுக்தான சேர்ந்து சேர்ந்து ஜாயிண்ட். வியுக்தான ராகம் என்ன துவேஷம் என்ன, ராகம்னா ஆசை துவேஷம்னா வெறுப்பு, விருப்பு வெறுப்புகள்லேருந்து விடுபட்டவன் விஷயான் இந்திரியைச்சரன். அதாவது கர்மயோகம் பண்ணி சொல்ல போகிற மனோ அத்தியாயத்தில் கர்மயோகம் பண்ணுறதுல என்ன டிஃபிகல்ட்டின்னு கேட்டீங்கன்னா, திருப்பி இந்த இந்திரியங்கள்லாம் பிரவர்த்திக்கிறது. அர்ஜுனன் கேட்க போகிறான், ஞானயோகம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போலக்கே, அப்படியே ஜென்மம் விரும்ப உட்காந்து போ, ஒரு காரியம் பண்ண வேண்டாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போலக்கேன்னா, ஏன்னா காரியம் பண்ண ஆரம்பித்தாதான் இந்திரியங்கள்லாம் வேலை பண்ண ஆரம்பிக்கிறது. அதுவேல காரியம் ஒன்றும் பண்ணாமல் இருந்தோம் வச்சுக்கோ, அப்போ கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸியாக இருக்குன்னு கேட்க போகிறான் பின்னாடி. அப்போ சொல்கிறேன், விஷயான் இந்திரியைச்சரன், விருப்பு வெறுப்பற்று உலக இதில் ஈடுபடுறது, விஷயங்களில் ஈடுபடுறது கண்ட்ரோல்டா. அப்படி இருந்தான்னா ஆத்மவஷ்யைஹி விதேய ஆத்மா. என்ன அர்த்தம் கேட்டால், ஆத்மவஷ்யை அந்த இந்திரியை எப்படினு கேட்டால், தனக்குள்ள கட்டுப்பா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்திரியங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்டா விதேய ஆத்மா பிரசாதம் அதிகச்சது. அப்படிப்பட்ட ஒரு ஆத்மாவானது மனசானது என்ன பண்ணுறது, பிரசாதம் பிரசாதம்னாலே ஒரு திருப்தி, ஒரு செரினிட்டி அதிகச்சதுன்னு அடைகிறதுன்னு அர்த்தம். அதுலேயே அப்படியே பிரசாதமாக இருக்குன்னு அர்த்தம், ஒரு ட்ராங்குலிட்டி மாதிரி அர்த்தம் அதுக்கு. உக்தேன பிரகாரேன மயி சர்வேஸ்வரே சேத்தத சுபாஷய பூதே நியஸ்தமனாக. உக்தேன பிரகாரேன எப்படின்னா சொன்னார், யுக்த ஆசித்த மத்பரகன்னு சொன்னார். இந்திரியங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி எம் மேலே நீ இதை செலுத்தினா அப்படி இருந்தா, மயி சர்வேஸ்வரே என்னிடத்தில் நான் எப்படிப்பட்டவன், சுபாஷய பூதே அனைத்து விதமான கல்யாண குணங்களையும் உடைய என்னிடத்தில், நியஸ்த மனாக நியஸ்த நியஸ்தன வைக்கப்பட்ட மனதை உடையவனாய், நிர்தக்த அசேஷ கல்மஷத்தையா ராகத்வேஷ வியுக்தைஹி, நிர்தக்த நிர்தக்தன எரிக்கப்பட்ட அசேஷ கல்மஷத்தையா, அசேஷம்னா வித்தவுட் பேலன்ஸ், சேஷம்னா கொஞ்சம் பேலன்ஸ்னு அர்த்தம், அசேஷம்னா வித்தவுட் எனி பேலன்ஸ், எரிக்கப்பட்ட கல்மஷங்கள பாவங்களை உடையவனாய், ராகத்வேஷ வியுக்தைஹி ஆத்மவஷ்யைஹி இந்திரியைஹி விஷயான் சரண், ராகத்வேஷங்கள்லிருந்து விடுபட்ட தனக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்திரியங்களால் விஷயங்களை பிரவர்த்தித்து கொண்டு, விஷயான் திரஸ்கிருத்திய, திரஸ்கிருத்தியனா அவைகள் மேல் ரொம்ப ஆசை ஈடுபாடு இல்லாமல், வர்த்தமான விதேய ஆத்மா விதேய மனாக பிரசாதம் அதிகச்சது. அப்படிப்பட்ட என்ன பண்ணுறான்னு கேட்டான், அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, ஒரு சமமான பக்குவப்பட்ட மனநிலை அடைகிறான். நிர்மலாந்த கர்ணக பவதி இத்தியர்த்தக, நிர்மல அந்த கர்ணக, அந்த கர்ணகனா அந்த மனசு, அந்த மனசானது நிர்மலகா, நிர்மலகான எந்த மனமும் இல்லாமல் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா சம்பிரதாயத்தில் வந்து எல்லா வஸ்துக்கள் மேலேயும் பெருமாளுடைய அடையாளங்கள் இருக்கும், திருவன் காப்பு சங்கச்சக்கெல்லாம் போடுறதுக்கு தாத்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் கேட்கலாம் எதுக்கு எல்லா இடத்துலையும் போட்டுக்கிறானுன்னு, என்ன தாத்பரியம்னா நம்மளோடது இல்லை அது, இது பெருமாளுக்காக இருக்கக்கூடிய வஸ்து, என்னோடது இல்லை. அதாவது ஆற்றுல பஞ்சபாத்திரங்கள் எதுவானா இருக்கட்டும், எல்லாத்தையும் திருமன் காப்பு இதெல்லாம் போட்டு வச்சா நமக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு நம்மளோடது இல்லைன்ட்டு. அடையாளத்தை படிக்கிறது வேறு விஷயம், இருந்தாலும் அது நம்மளோடது இல்லை, வி ஆர் மியர் ஏஜென்ட்ஸ். ஏன்னா எப்போல்லாம் ஓனர்ஷிப் எடுத்துக்கிறோமோ அப்போ போச்சு, துன்பம் வருது. இன்றைக்கி இதை கொடுத்துருக்கா, இதை வச்சு பண்ணிட்டு இருக்கோன்ற ஒரு எண்ணம் வரதுக்காக. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிதஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாஷு புத்தி பர்யவதிஷ்டதே. பிரசாதே, பிரசாதே சத்தினா அப்படி ஒரு ட்ராங்குலிட்டி வந்துருத்துனா, சர்வதுக்கானாம் ஹானிஹி அஸ்ய உபஜாயதே, எல்லா துக்கங்களும் எதை அடையிறது, அவைகளுக்கு ஒரு ஹானிஹி, ஹானிஹின்னா அவைகளுக்கு ஒரு
லாஸ் கா ஹானிகின்னு கேட்பேன். என்ன போச்சு இப்போ அப்படின்னு கேட்பேன். என்ன போச்சு இப்போ பண்ண மாதிரி கா ஹானிகி, அவைகளுக்கு ஒரு துக்கங்கள்லாம் கழிஞ்சு போகிறதுன்னு அர்த்தம். உபஜாயத்தே பிரசன்ன சேத்தசோகி ஆஷு, ஆஷு ஆஷுனா குயிக்காக ஆஷு கவின்னு சொல்லுவாள் தமிழில். ஆசு கவி ஆசு கவின்றா ஆஷு கவி. ஆஷு கவினா உடனே கவிதையை பண்ணக்கூடிய ஒரு சக்தி. நாலு விதமான கவிகள் சொல்லுவாள், சித்திரகவி, ஆஷு கவி, விஸ்தார கவி, மதுர கவின்னு. திருமங்கையாவாருக்கு நாலு கவி பெருமாள்னு பேர். நாலு விதமாகவும் கவிதையை பண்ணுறதுக்கு சாமர்த்தியம் உடையவர். அதாவது அந்த நாலு கவி பெருமாள்னு இவருக்கு பேர். அப்போ ஆஷு ஆஷுனா உடனே பிரசன்ன சேத்தசக என்னாச்சு, புத்திஹி பரியபதிஷ்டதே. பரியபதிஷ்டதேனா எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கு, அவனுக்கு அந்த புத்தியானது அப்படியே நிலச்சி இருக்கின்றது. அஸ்ய புருஷஸ்ய மனசக பிரசாதே சதி, அப்படிப்பட்ட புருஷகனா ஒரு ஜீவாத்மா அந்த இடத்துல, அந்த ஜீவாத்மாவுக்கு மனதானது அமைதியாக இருக்கும்போது பிரகிருதி சம்சர்க்க பிரயுக்த சர்வ துக்கான ஆணிகி உபஜாயத்தே. இப்போ துக்கத்துக்குல என்ன ஹேத்து, பிரகிருதி சம்சர்க்கம் தான் துக்கத்துக்கு ஹேதுவே. அதனால்தான் ஜீவாத்மாவுக்கு இயல்பாக பார்த்தீங்கன்னா ஆனந்த ஸ்வரூபந்தான். ஜீவாத்மா யாரும் கேட்டால் ஞானானந்த ஸ்வரூபந்தான். பெருமாளுக்கு எப்படியோ அப்படி தான் நமக்கும். இந்த ஜீவாத்மாவுக்கும் ஞானம், ஞானஸ்வரூபம், ஆனந்த ஸ்வரூபம் சொல்கிறது சாஸ்திரம். அப்படி இருந்து எப்படி துக்கம் வருதுன்னு கேட்டால் பிரகிருதி சம்பந்தத்தினால தான் வருது. அப்போ அப்போ துக்கத்துக்கு காரணமே பிரகிருதி சம்பந்தம் தான். அதனால்தான் ஒரு சுபாஷத்தில் சொல்கிறான், சர்வம் தெஜேத்துன்றான், ஆத்மனகா சர்வம் தெஜேத். அதாவது கிராமஸ்தார்த்தே குலம் குலஸ்தார்த்தே ஏக்கம் தெரியாது. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒருத்தர் விட்டு இல்லாமல், தப்பு இல்லையா? ஒன் பர்சன் கேன் சஃபர், இந்த என்டையர் ஃபேமிலி ஹேஸ் டு பி குட். ஒரு கிராமம் பண்ணாங்கன்னா ஒரு குடும்பம் சஃபர் பண்ணலாமா? தப்பு இல்லையா? ஒரு ஊர் நகரம்னா ஒரு கிராமம் சஃபர் பண்ணலாமா? அதனால தான் இந்த லாஜிக்கை வச்சுட்டு தான் அப்பப்போ டேம் கட்டச்செல்லாம் பாருங்க என்ன பண்ணுறது. டேம் கட்டணும்னா லோக ரக்ஷத்துக்காக பண்ணுறான். அப்போ சில கிராமங்கள் அப்போ எல்லாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எந்த காரியம் பண்ண முடியாது. அப்போ இதுதான் அங்கே லாஜிக். என்ன லாஜிக்னா லோகத்துக்கே க்ஷேமம் வரும்னா அப்போ என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு மூணு கிராமங்கள் கஷ்டப்படலாம். நீ ரோடு எக்ஸ்பேண்ட் பண்ணுறான் பண்ணால் சில பேர் வீடு கொடுத்து தான் ஆன வழி இல்லை, ஏன்னா அது ஃபார் த சிட்டி. அப்போ ஆத்ம சிரேஷ்டத்துக்கு என்ன பண்ணு கேட்டால் மொத்தத்தையும் விட்டுன்றான், எல்லாத்தையும் விட்டால் தான் மகிழ்ச்சி. ஏன்னா பிரகிருதி சம்பந்தம். அப்போ பிரகிருதி சம்சர்க்க பிரயுக்த சர்வ துக்கானம் ஆணிகி உபஜாயதே. பிரசன்ன சேத்தசக ஆத்மாவலோக்கன விரோதி தோஷரஹித மனசக பிரசன்ன சேத்தச. பிரசன்ன பிரசன்னாலே மலர்ந்தன்னு அர்த்தம். மலர்ந்த மலர்ந்த சேத்த மலர்ந்த மனதை உடையவன் ஆத்மாவலோகன விரோதி தோஷரஹித. ஆத்மா அவலோகனத்துக்கு விரோதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள். இப்போயே நமக்கு ஆத்மஸ்வரூபமாக கிளியராக தெரியலன்னா அவ்வளோ மலங்கள் அதில் இருக்குது, அவ்வளோ விரோதிகள் அதில் இருக்குது. காம குரோதாதிகள் தான் முக்கியமாக, அதனால் நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட தோஷரஹித மனசாக ததானியும் ஏவ, எப்போ இந்த தோஷங்கள்லாம் போகிறதோ உடனே என்னதுன்னு கேட்டால் ததானியும் ஏவகி விவிக்த ஆத்ம விஷயா புத்திஹி மயி பரியபதிஷ்டதே. என் மீது அந்த புத்தியானது நிலை பெற்று இருக்கும். அத்த மனப்பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிஹி பவதி ஏவ. அதனால் மனசு சாந்தத்தை அடைஞ்ச உடனே எல்லா துக்கங்களும் போகுன்றார். இதான் முன்னாடியே பார்த்தோம், எல்லா கல்மஷங்களும் போனாதான் மனசு சுத்தமாகும். ஆனால் மனசு சுத்தமானாதான் எல்லா கல்மஷங்களும் போகணும். அதனால் இந்த இந்த ரெண்டு இது இது இதுனா அது அது வந்தால் இதுன்ற சுத்தி இருக்குது. அதனாலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸ். அதனால தான் பகவான்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறது, எனக்கு ஒத்தாசப்படும் சொல்கிறது. நாஸ்தி புத்திரயுக்தஸ்ய நச்சாயுக்தஸ்ய பாவனா நச்சா பாவயத சாந்தி அசாந்தஸ்ய குத சுகம். சுகம் வேற சாந்தி வேற. இப்போ சாந்தினா அமைதி, சுகம்னா ஹாப்பினஸ். இப்போ நாஸ்தி புத்திஹி அயுக்தசிய, என்னோட அயுக்த யுக்தகான கூடியவன், அயுக்தகான கூடாதவன். அப்போ என்னோடு கூடாதவனுக்கு, என் மீது மனசை செலுத்தாதவனுக்கு என்ன கிடையாது, நாஸ்தி புத்திஹி. புத்தினா இடத்துல அந்த ஞானம் ஸ்தித்ததியானது இருக்காது. அப்போ என்னாச்சு அவனுக்கு, ந அயுக்தசிய பாவனா. பாவனா பாவனானா நிறைய அர்த்தம் உண்டு. பாவனை எல்லாம் ஒரு பாவனை தான் அப்படி சொல்கிறோமா இல்லையா, அந்த பாவனை தான் ஒரு கான்டெம்ப்ளேஷன். அப்படியே அந்த அந்த தியானம் இல்லை, அந்த அந்த ஒரு ஒரு நினைப்பு அது கிடையாது. அயுக்தசிய பாவனா குதக எங்கே தரப்போகிறது, நச்ச அபாவயத்த சாந்திஹி. அப்படி பாவிக்காதவனுக்கு சாந்தி கிடையாது, அமைதி கிடையாது. அப்படி அசாந்தசிய குதக சுகம். இன்னைக்கு யோகா அடிக்கடி யோகா எடுக்க வேண்டிய இப்போ கீதைக்கும் யோகாவுக்கும் சம்பந்தம் இருக்குது. இன்னும் நம்ம யோகா ஃபீல்டையும் பார்த்துட்டு இருக்கோம், எப்படி ஓடிட்டு இருக்குன்ட்டு. ஒரே போட்டியும் பொறாமையுமா இருக்குது. யோகானா என்னன்னு கேட்டால் கடைசியில்
யோகா சித்த விருத்தி நிரோதகாதான். ஆனா போட்டி அதிகமாட்டே இருக்கு யோகா ஃபீல்ட்ல, பாத்துட்டு வச்சுக்கோ. அங்கேயிருந்து ஒருத்தன் விட்டு வரா ஒன்னு ஆரம்பிக்கிறா, உடனே திரும்பி ஒன்று ஆரம்பிக்கிறது, அவன் போட்டா நான் இதை போடணும், இப்படியே போயிட்டு இருக்கு. அதான் லோகத்தை விசாரம். எதுவே ஒரு விசித்திரன்னு கேட்டா, எங்க எது இருக்கக்கூடாது அங்கே தான் அது ஜாஸ்தியா இருக்கும், எங்க எது இருக்கக்கூடாதோ அங்கே அது ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி கடைசியில் யோகா பண்ற என்ன கிடைக்கும் கேட்டா, அமைதி ஒன்று மனசுல. அது யோகா பண்றவாங்கிட்ட இருக்க மாட்டேன்றது, சொல்லித்தரவாங்கிட்ட சுத்தமா இருக்க மாட்டேன்றது. இல்லை, இட்ஸ் அ ஃபேக்ட். நீங்கள் அது கிட்டக்கு நெருங்க நெருங்க தான் தெரியும் அந்த விஷயம்லாம். ரொம்ப அஜிடேஷன் இருக்குது, ரொம்ப இதெல்லாம் இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னு கேட்டால் அயுக்தா முதல்ல, யுக்தாலாவே முதல்ல இல்லை. யோக சூத்திரத்தை வாசிக்காமே யோகா பண்ணால் எப்படி முடியும்? யோகாவோட பர்பஸ் என்ன முதல்ல? பகிரங்கம் என்ன, அந்தரங்கம் என்ன தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பகிரங்கம்லாம் பகிரங்கத்திலேயே அவள் அது அதையே தாண்டறதில்லை, அதுலேயே போட்டி போகாமல் இருக்குது. இந்த நாளுத்தையும் ஆக்சுவலாக இப்போ கீழே அஸ்ததி சொன்னோமே, அதுலேயே பிரத்யாகார தாரணா தியான சமாதியை கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சமாதி மேலே இருக்கிறது, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தியானம், அதுக்கடுத்து இது தாரணா, லாஸ்ட் பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா என்னன்னு கேட்டால் இந்திரியங்கள்லாம் இழுத்துக்கிறது. பிராணாயாமத்தை பண்ணி பிராணாயாமத்தினால மனசை ஜெயிக்கணும். மனசுக்கும் மனசோட இதுக்கு ஆக்சுவலாக பிராணாயாமத்துக்கு சம்மந்தம் உண்டு, மூச்சு எல்லாத்துக்கும். அப்போ பண்ணச்சே என்னன்னு கேட்டால் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி பிரத்யாகாரம் தான் ஃபஸ்ட் எத்தமான பிரத்யாகாரம். அப்படி எல்லாம் கீதையில் சொல்லிருக்கிறது முழுக்க முழுக்க யோகா விஷயங்கள் தான். அப்போ இந்த ஆத்ம ஞானம் இல்லாட்டி யோகா எவ்வளோ பண்ணி யூஸ் இல்லை. இன்றைக்கி எல்லாம் எதுக்கு யோகா பண்ணான்னா, கற்றுக்கணும் யோகா பண்ணணும். உடம்புல ஏதோ உபாதை இருக்குது போகணும்னா, உடம்பு உபாதை போகவே போகாது, ஒன்று போச்சு ஒன்று வந்து தான் இருக்கும். உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறது தான் அந்த யோகாவே, அதுவும் இருக்குது. அப்போ உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க எதுக்கு யோகியதை, எதுக்கு உடம்பை ஃபிட்டாக கேட்டால் பெருமாள் சேவிக்கிறதுக்கு தான். அதை மறந்துடுறா, இல்லைல்ல உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கணும்னா எதுக்கு உடம்பு ஃபிட்டாக தெரிய சாதிக்க போகிறாங்க? ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. பெருமாள் சேவிக்கிறது தான் உடம்பு ஃபிட்டாக இருக்கணும், அதை மறந்துடுறா. அந்த வெஸ்டர்ன் கான்செப்ட் வந்துடுறது, எல்லாரும் ஃபிட்டாக இருக்கேன், நிறைய ரொம்ப வருஷமாக யோகா பண்ணிட்டு இல்லை, பெருமை வேற வாழ்க்கை என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? பிரயோஜனம் இல்லை. அதாவது சொல்கிற ந அயுக்தஸ்ய பாவனா, யோகம் இல்லாட்டி பாவனையானது இருக்காது. நச்சா அபாவியத சாந்தி, அப்படி இருக்கும் அவளுக்கு அமைதி வரவே வராது. என்னதான் யோக சூத்திர பாடம் சொல்லட்டும், என்னதான் தலைவியை நிற்கட்டும், சிரசாசனம் பண்ணட்டும், அமைதி வரவே வராது. அசாந்தஸ்ய குதா சுகம், அவளுக்கு ஹாப்பினஸும் கிடைக்காதுங்கிற. மயி சம்யஸ்த மனோரஹிதஸ்ய ஸ்வயத்னேன இந்திரிய தமனே பிரவர்த்தஸ்ய, டே எங்கிட்ட மனசை வச்சுட்டு பண்ணிடான்னு சொல்றார். இல்லைன்னா நானே பார்த்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொல்றானோடா அவன். மயி சந்நியஸ்த மனோரஹிதஸ்ய, எங்கிட்ட மனசை வைக்காம ஸ்வயத்னேன தன்னுடைய முயற்சியினாலேயே இந்திரிய தமனே பிரவிற்த்தா, இந்திரியத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுல ஒருத்தன் பிரவர்த்திக்கிறானே அவனுக்கு என்ன ஆறுது? கதாச்சிதபி விவிக்த ஆத்ம விஷயா புத்தி ந சேத்ஸ்யதி, சேத்ஸ்யதினா கிடைப்பதில்லை. எது கிடைப்பதில்லை? விவிக்த ஆத்ம விஷயா புத்தி, ஆத்மா வேற சரீரம் வேற, இப்படிப்பட்ட புத்தியானது கிடைக்கிறதில்லை. அதையே தஸ்ய தத் பாவனாச்சன சம்பவத்தி, அதனாலேயே அவன் தியானம் பண்ண தியானம் பண்ணா எனக்கு தியானம் பண்ணுவான் சொல்லுங்க. முதல்ல ஆத்மா வேற சரீரம் வேற சொல்லி கொடுத்தாதான் தியானத்துக்கே போக முடியும். இவன் என்ன பண்றா இப்போ, எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றா. இல்லை இல்லை, கார்டன்ல இருந்தா இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க ஒன்றும் நினச்சிக்கோண்டா அப்படிங்கிறா. ஏன் தெய்வமா சொல்றதுக்கு என்ன? யோகசாஸ்திரமானது ஆஸ்திகமான ஒரு சப்ஜெக்ட் தான். இல்லை இல்லை, பதஞ்சலியே வந்து ஆப்ஷனாக தான் கொடுத்துருக்காரு, இவாளே சொல்லிடுறா முதல்ல போய். அதான் சொல்றேன், பாதி பேர் நான் சொன்னேன்னா கார்டன்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நீங்க எது வேணா பாத்துக்கலாம், உங்க கார்டு அப்படிலாம் சொல்லவே இல்லை. கிளீனா தஸ்ய வாச்சக பிரணவகான்னு சொல்லியிருக்காரு. வேற எந்த மதத்தில் பிரணவ யூஸ் பண்ணி அவங்க காடை வர்ஷிப் பண்ணுறாங்க கேளுங்க. ஏன் நம்ம மாற்றணும், காம்ப்ரமைஸ் பண்ணால் ஏன்னா வருமானம் போகிறது, அதுதான் பேசிக்காக வரணும் இல்லை. நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணால் நிறைய பேர் வர போகிறோம் அவங்க ஃபோல்ட்டுக்கு. அதனால நம்ம தான் இது பண்ணுறோம் நினச்சிட்டு தான் சொல்கிறது யோசிக்கணும். அப்போது அவளுக்கு என்ன ஆறுது? அதையும் தஸ்ய தத் பாவனாச்சர சம்பவத்தை, அவளுக்கு அந்த பாவனையும் கிடைக்கிறது இல்லை. விவிக்த ஆத்மானம் அபாவயத விஷயஸ்பிருக அசாந்தி, விஷயஸ்பிருகா சாந்தி நபாவதி. அப்படி அந்த விவிக்த ஆத்ம விவேக ஞானம் இல்லாதவளுக்கு விஷயஸ்பிருக, விஷயஸ்பிருகன்னா என்னதான் அவ யோகிகள் மாதிரி வேஷம் போட்டு நல்லா பேசினா கூட விஷயஸ்பிருகாவானது போகவே போகாது. அசாந்தசிய விஷயஸ்பிருக அயுக்தசிய, விஷயஸ்பிருகா யுக்தசிய குதஹ நித்திய நிரதிசய சுகப்பிராப்தி. சுகம்னு ரெண்டு இருக்கு ஆக்சுவலாக. சுகம்ன்றது ஒன்று, அதாவது ஹாப்பினஸ்ன்னு சொன்னால் ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். ஹாப்பினஸ் இஸ் ஆல்வேஸ் மெட்டீரியலிஸ்டிக். சுகம் சுகம்னாலே அது மெட்டீரியல் ப்ரெஷர் தான். ஆனந்தம்னு சொன்னால் அது வந்து ஸ்பிரிச்சுவல்.
அது இந்த விஷய சுகம் இல்லாதது ஆனந்தம் பேர். சுகத்தில் எப்பயுமே துக்கமானது இருந்துட்டு இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற சுகமே இல்லையா, எவ்வளோ சுகங்கள் இங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால், அதுதான் சம்பிரதாயத்தில் கதை சொல்லுவா, அதில் கேட்டிருப்பில் எல்லாரும் ஏற்கனவே. ஒருத்தன் காட்டுக்கு காட்டில் போகிறான், வழி தவறி போயிட்டு கட்சி என்ன பண்ணுறான்னு கேட்டால், ஒரு சிங்கம் வந்து அவனை புளி திறத்துறது, ஓடுறா ஓடினவன் கால் இடறி ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துடான், பாயும் கிணறு கிணத்துக்குள்ளே விழுந்தால் ஒரு விழுதோ ஏதோ கையில் ஏதோ தொங்கின்னு இருக்கு, அதை பிடிச்சின்றான், பிடிச்சின்னு தொங்கின்னு இருக்கான், உள்ளே ஊசலாடிட்டுருக்கான். அப்போது பக்கத்தில் மரம் இருக்குது, இல்லை மரக்கிளை எப்படி தொங்கின்னு இருக்கா வச்சுருக்கோம், மரக்கிளை எப்படி தொங்கின்னு இருக்கான், மரத்தில் வந்து ஒரு பாம்பு அது இருந்துட்டுருக்கு. இதில் மாதிரி மாதிரி சொல்கிறா, எப்படிதான் பிரச்சனை, கீழே வந்து ஏற்கனவே பசிச்சு ஏதோ ஒரு மிருகம் கீழே விழுந்துருக்கு கிணத்துக்குள்ளே, இப்போ கையை விட்டாலும் உள்ளே வே போகிறான், இல்லை கிளையை பிடிச்சி ஏறலன்னா பாம்பு காத்துட்டுருக்கு, இல்லை கிணத்தை விட்டு வெளில போனாலும் சிங்கம் காத்துட்டுருக்கு. இந்த மாதிரி யோசிச்சு நிற்கவன் அப்படின்னு மேலே பார்க்கச்சு, அவனோட வாயில் ஒரு தேன் சொட்டித்தான், அந்த மரத்தை கிளையை ஆட்டோடனே தேன் அடை மேலே வந்துருக்கு, அதுலேயே சொட்டு சொட்டித்தான் தேன். என்ன சௌக்கியமாக இருக்குன்னு நினச்சாங்க, என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னு. அப்போ எல்லாம் மறந்து எல்லா டேஞ்சரும் மறந்து போயிடுச்சு. அந்த தேன் அப்போ சொட்ட உடனே தொங்கின்னு ஒரு கையில், அந்த மாதிரி சொன்னால் சம்சாரத்தில் கண்டிப்பாக சுகம் இருக்குது, இல்லாமல் இல்லை, ஆனால் இந்த மாதிரி இருக்குது. ஒரு தாத்தா சொன்னால், என்ன சண்டை போடுறோம்னு பார்க்குறேன், இல்லை இந்த சண்டை போட்டால் தான் எங்களை திருப்தி அப்படின்னா, இவ்வளோ சண்டை போடுற அப்புறம் நான் சேர்ந்து கடிதத்தை பண்ணுவேன். அது மாதிரி சுகமானது அவ்வளோ துக்கத்துக்கு நடுவில் தான் அந்த சுகமானது இருக்குன்ற, அந்த சுகம்னு சொன்னாலும் அது மெட்டலிஸ்டிக் ஹாப்பினஸ் தான் தவிர அது பிளஸ் கிடையாது. அதனால தான் அசாந்தஸ விஷயஸ்பிருகா யுக்தஸ குதஹ நித்திய நிரதிசய சுகப்பிராப்தி, நித்தியமானதாகவும் அளவற்றதாக இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கே அது கிடைக்காதுன்னு. அடுத்து புனரபி யுக்தேன பிரகாரேன இந்திரிய நியமனம் அகுர்வத்தக அனர்த்தமாக, திருப்பியும் சொன்ன விதத்தில் இந்திரியத்தை நியமனம் பண்ணுறதுல கண்ட்ரோல் பண்ணுறத பண்ணாதவாளுடைய ஒரு வியர்த்தம் யூஸ்லெஸ் சொல்ல போகிற, இந்திரியாணாம் சரதாம் என் மனோனு விதீயதே ததஸ்ய ஹரதி பிரஜாம் வாயுர்நாவம் இவாம்பசி. ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார், எப்படி படகானது கப்பல் படகு இல்லை கப்பல் ஜலத்தில் போயின்னு இருக்கு, நல்ல காற்று பலத்தை காத்தடிக்கிறது, அப்போ எப்படி அந்த பலத்தை காத்தான அந்த கப்பலை தான் விருப்பப்படி எடுத்துட்டு போகிறதோ அதை போக விடாமல் பண்ணுறதோ, அது மாதிரி என்ன கேட்டால் இந்திரியங்கள்லாம் இப்படி அந்த இந்திரிய ஜெயம் இல்லாதவாளுக்கு பகவான் மேலே ஒரு பக்தி ஏற்படாமல் தானாக ட்ரை பண்ணுறவாளுக்கு இந்திரியங்கள்லாம் அந்த காற்று மாதிரி அவளை இழுத்துட்டு போகிறதுங்கிறார். இந்திரியானாமி சரதாம், சரத்தி சரத்தினாலே வெளியில் போகிறது, சரணா மூவுன்னு அர்த்தம், அதான் சர சர அச்சர அன்று சராசரங்களையெல்லாம் தமிழில் வருது பாருங்க, தமிழில் வர்றதும் அதே தான் சர அசரன் போடுறா, சர அச்சர, சரம்னா ஜீவாத்மா, அச்சரம்னா இது பிரகிருதி. இந்திரியானாமி சரதாம் என் மனஹா அணுவிதீயதே, மனசு என்ன பண்ணுறது பின்தொடர்ந்து போகிறது. கடைசியில் ததசிய ஹரதி பிரஜாம், பிரஜாம இன்டெலக்ட், அந்த புத்தியும் அது கொண்டு போய்டுறது எப்படின்னு கேட்டால், வாயு நாவம் இவ அம்பசி, அம்பசின்னு ஜலத்தில் ஒரு போட்டை எடுத்துகிட்டு வாயுவானது போட்டை எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இந்திரியானாம் விஷயேஷு சரதாம் விஷயேஷு வர்த்தமானாம் வர்த்தனம் அணு என் மனஹா அணு விதீயதே. இந்திரியங்கள்லாம் போயிட்டு இருக்கேன்னா, முதல்லே சொன்னோம் இல்லையா இந்திரியாணி ஹயான் அகுகுன்னு சொன்னோம், அப்போது குதிரைகள்லாம் போட்டிருக்கு, அந்த ரெயின்ஸும் குதிரைகளோடய போயிடுறது, எதை கொண்டு நம்ம இந்திரியங்கள் கண்ட்ரோல் பண்ணமோ அதுவும் அதுக்கு பின்னாடியே போயிடுறது. அப்படி வர்த்தமானாம் வர்த்தனம் அணு என் மனஹா அணு விதியதே, மனசும் எவனுடைய மனதும் பின் செல்லுமோ புருஷேன அனுவர்த்தியதே, விதியதே புருஷேன அனுவர்த்தியதே தத் மனஹா அஸ்ய விவிக்த ஆத்ம பிரவணாம் பிரஜாம் ஹரதி. அப்படிப்பட்ட அப்படி சொல்லக்கூடிய மனதை உடைய புருஷன் இருக்கான், ஜீவாத்மா இருக்கானே, அவனுடைய மனசு என்ன பண்ணுறது அவனுடைய பிரக்யாவையும் கொண்டு போகிறது. பின்னாடி மூணாவது விசாரம் பண்ண போகிறார், எது பெருசுன்னு சொல்லிட்டு, புத்தி பெருசா காமம் பெருசான்னு விசாரம் வரப்போகிறது, ஆசை பெருசா புத்தி பெருசானா, புத்தியை கொண்டு ஆசை அடக்கலாம், ஆனால் ஆசை பாருங்க என்ன பண்ணுறது புத்தியே சாப்பிட்டுடுறது இல்லையா, நம்மளால் ஜெயிக்க முடியலையே, மனசு நிறைய ஒரு விஷயம் பூந்துட்டு வச்சுருக்கோம், அப்போ அதுவே தான் நம்ம மனசில் மைண்ட் அந்த காரியத்தை பண்ணாதான் திருப்தி எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். அப்போ என்ன ஆறுது புத்தியை காமமானது ஜெயிச்சுடுறது. அப்போ பின்னாடி கேட்க வரணும் அத்தியாயத்தில் பாஷ்யக்காரன் மட்டும்தான் அதை காமம்னு சொல்கிறார், மிச்ச பேர்லாம் ஆத்மான்னு என்ன பண்ணிருக்கான், அங்கே வரைச்சி பார்க்கலாம் மூணாவது அத்தியாயத்தில், ஆசை தான் புத்தியை காட்டிலும் பெருசுங்கிறார்,
அஜ்ஞானம் தான் ஞானத்துக்கான பெருசா இருக்கு. அது மாதிரி அப்ப ததசிய ஹரதி பிரஜ்யாம் என்ன சொல்றாருன்னா, விவிக்த ஆத்ம பிரமணாம் பிரஜ்யாம் ஹரதி, அந்த இன்டலெக்ட் சொல்றோம் இல்லையா, அதை கொண்டு போயிடுறது. விஷய பிரமணதாம் கரோதி இத்தியர்த்தா, அந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்டைஸை கொண்டு வந்துருது. யதா அம்பசி, அம்பசினா ஜலத்துல நீயமானாம் நாவம், செல்லப்படுகிற அந்த போட் இருக்கு, பிரதிகூலகா வாயு பிரசகி அரதி. அந்த வாயு எப்படி இருக்கு, அனுகூலமாக இருந்தால் பரவாயில்ல கரைக்கு சீக்கிரம் போயிடலாம், பிரதிகூலமாக இருக்கு கரைக்கிட்ட வந்தாலும் எங்கேயோ தனித்து தள்ளினு போயிடுறது. அப்படிப்பட்ட பிரதிகூலமாக இருக்குன்னா ஆப்போசிட் இருக்கக்கூடிய காற்றானது பிரசஹியன பலவத்தாக கொண்டு போகிறது. தஸ்மாத்ய மகாபாஹோ நிகிருஹீத்தானி சர்வஷஹ இந்திரியாணி இந்திரியார்த்தேபியஹ தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. தஸ்மாத், தஸ்மாத்னா தேர்ஃபோர், எஸ்ய மகாபாஹோனா விழிச்சொல், பெரிய தோள்களை உடையவனே அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார். எஸ்ய எவனுக்கு, நிகிருஹீதானி இந்திரியாணி சர்வஷஹ, பை ஆல் மீன்ஸ் எவனுடைய இந்திரியங்கள்லாம் கண்ட்ரோல்டாக இருக்கும், எங்கேருந்து இந்திரியார்த்தேபியா, இந்திரியங்கள் ஒரு ஒரு இந்திரியத்துக்கும் அர்த்தம் இருக்குது. அர்த்தம்னா ஆப்ஜெக்ட், கண்ணுனா காட்சி, காதுனா சப்தம், அது மாதிரி இருக்குது. அந்தந்த அவைகளுக்கு உண்டான ஆப்ஜெக்ட்ஸ் கிட்டே எவனுடைய இந்திரியங்கள்லாம் கண்ட்ரோலாக இருக்கோ, எஹ தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா, அவனுடைய பிரஜை தான் பிரதிஷ்டிதமாக இருக்கும்னர். தஸ்மாத் உத்தேன பிரகாரேன சுபாஷயே மயி நிவிஷ்ட மனசஹ எஸ்ய இந்திரியாணி இந்திரியார்த்தேபியா சர்வஷோ நிகிருஹீதானி. சொல்லப்பட்ட முறையில் என் மீது மனதை எவன் வைத்து இந்திரியங்கள்லாம் அடக்குகிறானோ தசையேவ ஆத்மனி பிரஜா பிரதிஷ்டிதா பவதி, அவனுக்கு தான் அந்த பிரஜை, பிரஜினாலே அந்த விஸ்டம், அந்த ஞானமானது பிரதிஷ்டிதமாக இருக்கிறது. ஏவம் நியத்த இந்திரியஸ்ய பிரசன்ன மனசக சித்திமாக, அப்போ என்ன கிடைக்கிறது அவனுக்கு, அப்படிப்பட்ட ஒரு பிரசன்னமான மனசுனா ஒரு திருப்தியான மனசை உடையவனுக்கு என்ன கிடைக்கிறதுன்னு கேட்டால், ஒரு சுவாரஸ்யமான ஸ்லோகம் அது. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சானிஷா பஷ்யதோ முனே. இந்த ஸ்லோகத்தை அப்படியே நம்ம இன்டர்பிரட் பண்ண வச்சுக்கோ, இந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வந்து சம்யமி தான், ஞானிகள் தான். யானிஷா சர்வபூதானாம்னா எது வந்து எல்லா மிச்ச ஜந்துக்கள்லாம் இருட்டா இரவா இருக்கோ அப்போ மூச்சுட்டுக்கோ தான் ஞானின்றது. இப்போ பாருங்க எல்லா தூக்கிறதுக்கும் ஒரு மணி ரெண்டு மணி ஆகுது, வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்தா சென்ட் அட் 1:30 காட்டுறது ரிசீவ்டு, அப்போ யாரும் தூங்குறதே இல்லை, எல்லாரும் ஃபேஸ்புக் லைக் போட்டுருக்கா இல்லை மெசேஜ் அனுப்பிட்டுருக்கா. அப்போ அப்படியே என்டர்பேட் பண்ணா எல்லாரும் ஞானிகள் தான் அந்த காலத்தில். கேட்டால் அமெரிக்காவில் யாரும் இருக்கான்றா, இங்கே ஃப்ரெண்ட் பேசணுன்றா, ஆனால் அர்த்தம் அது இல்லை அந்த இடத்துல. சொல்லப்போகிறார் யா நிஷா சர்வ நிஷா, நிஷானா நிஷான்னு பேர் வச்சுக்கிறாங்க நிறைய பேர், அது தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களா தெரியாம வச்சுக்கிறாங்க இல்லை, நிஷானா ராத்திரின்னு பேர், நிறைய பேர் நிஷான பேர் வச்சுக்கிறா, இது வேறு ஏதாவது அர்த்தம் இருக்கா என்ன தெரியல, இல்லை ஏதாவது ஒரு இங்கேயாவது இருக்குது ப்ரெஃபரன்ஸுக்காக பார்க்கணும். ஆனால் மேலோட்டமாக பார்த்தா நிஷானா என்னென்னா, இப்போது எல்லாருக்கும் சம்ஸ்கிருதம் மேலே மோகம், தமிழ் தமிழன்னு சொல்லிக்கிறவா கூட அவன் பசங்களில் பேர் பார்த்தேன் சம்ஸ்கிருதம் தான் வச்சுருக்கான் பேர். முன்னெல்லாம் பேரை பார்த்தாலே ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும், ஓ இந்த இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவா அப்படின்னு, இப்போல்லாம் கண்டுபிடிக்கவே முடியல. நம்மளை காட்டிலும் அங்கே தான் பேர் பயங்கரமாக இருக்குது, பேரை பார்த்தேன்னா சம்ஸ்கிருதம் ஒரு மோகம். சரி மோகம் வரட்டும், ஆடு மொழிஞ்சா சரி சவிதான்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக சவிதான்றது புள்ளிங்க சப்தம், சவித்ரு, ஆனால் எப்படி சவிதான் சவித்ரின்னு வச்சுக்கணும், அதை சவிதான்னு வச்சுக்கிறேன், அதை சாவித்ரின்னு வச்சுப்பான். இந்த மாதிரி சிலதெல்லாம் அவன் என்ன நினச்சிக்கிறான், ஆடு வந்தால் ஸ்ரீலிங்கம், விசர்க்கம் வந்தால் புள்ளிங்கன்றா, நல்லா எவ்வளோ நினச்சி இன்டர்நெட்டில் போட்டு தேடி பண்ணிடுறா. அவர் யானிஷா சர்வபூதானாம், எல்லா ஜீவராசிகளுக்கும் எது இரவாக இருக்கிறதோ தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி, ஒரு யோகியானவன் அப்போது விழித்து கொண்டிருக்கிறான் அர்த்தமாக இருந்தது. எஸ்யாம் ஜாகிரதி ஜாகிரதி சர்வபூதானி, எப்போ எல்லாம் மூச்சுன்னு இருக்கோ சா நிஷா பஷ்யதோ முனேகே, இதுவும் பிறந்தது பார்த்து பசங்கள்லாம் காத்தால் தான் தூங்கிட்டு இருக்கு, எல்லாம் எல்லாம் ராத்திரி முழுக்க படிச்சுட்டு காத்தால் தூங்கிட்டு இருக்கா எல்லாரும். ஆனால் அப்படி அர்த்தம் கிடையாது. யா ஆத்ம விஷயா புத்திஹி சர்வபூதானாம் நிஷா, இப்போ நம்மளே எடுத்துப்போம், இப்போ கீதா லெக்சருக்கு இவ்வளோ பேர் வந்துருக்கோம், நம்மளாம் மூச்சுட்டு இருக்கோம், இப்போ மிச்சப்பெல்லாம் தூங்கிட்டு இருக்கா பாருங்க, யாரும் வரதில்லை இப்போ இதுக்கு. அப்போ எது இரவாக இருக்கும்னு கேட்டால் மிச்சப்பேரில் பிரவர்த்திக்க மாட்டேன்றா நல்ல விஷயங்கள்ல. யா ஆத்ம விஷயா புத்திஹி சர்வபூதானாம் நிஷா, நிஷா இவ அப்பிரகாஷிக்கா, தெரியறதில்ல எப்படி இருட்டில் தெரியாமல் இருக்கோ அது மாதிரி ஆத்ம ஞானமானது அவளுக்கு தெரியாமையே இருந்துட்டு இருக்கதில்ல. தஸ்யாம் ஆத்ம விஷயாயாம் புத்தௌ இந்திரிய சம்யமி பிரசன்னமன ஜாகர்த்தி ஆத்மானம் அவலோகையன்னு ஆஸ்தே இத்தியர்த்தா. அப்போ என்ன பண்ணுறான் அவன்,
அப்படி மிச்ச பேருக்கெல்லாம் கிடைக்காத அந்த ஸ்தித்தியில ஞானியான இருந்துட்டு ஆத்ம அவலோகனம் பண்ணிட்டு இன்னைக்கு நிஜமாக பாவமாக இருக்கு. ஜனங்கள்லாம் பார்த்தா என்ன கேட்ட வச்சுக்கோ, டிவி எடுத்துட்டா ஒரு 200 சேனல் இருக்கு, எதை எடுத்துட்டாலும் அப்போ டிவியை ஆஃப் பண்ண முடியல. ஒரு விஷயம் போட்டோம்னா உடனே அடுத்த சேனல் எடுத்து பார்த்துட்டே இருக்கும், அதில் வெளில வர முடியல. அப்போ டிவியை பார்க்காம யாரோ ஒருத்தர் தான் டிவி பார்க்க முடியல, டிவி பார்க்க முடியல அப்படி பார்த்து டிவியை பார்க்க முடியலான்னு நம்ம கண்ட்ரோல் போயிடுறது. நல்ல விஷயம்தான் காட்டினா கூட யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கே ஒரு நினைப்பு, அதாவது என்னதான் திவ்ய தேசத்து இதெல்லாம் வந்தால் கூட ஒரே இதே 100 பேர்கிட்ட பார்க்க முடியுமா? அந்த கோவிலில் இன்னைக்கு கருட சேவை, இந்த கோவிலில் கருட சேவைனா எவ்வளோ விஷயங்கள் நல்லா பார்க்க. அப்போ பண்ண வேண்டிய காரியெல்லாம் விட்டு போகிறது, அப்போ பண்ண வேண்டிய காரியம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் விட்டு போகிறது. அப்போ இதெல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டால் இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது, இதுலேருந்து வெளில வராமல் இருக்கா இல்லையா, அதுதான் யோகிக்கு நிஷா. அவன் அங்கே போகமாட்டான், நமக்கு இது வேணே வேணாம், இப்போ டிவியாக வேறு திருப்பி திருப்பி அதே நியூஸ் தான், 10 சேனல் பார்த்துருந்தாலும் அதே டாப்லேருந்து தான் ஓடிட்டுருக்கு, வேண்டாம். அப்போ எதில் எல்லா ஜனங்களும் மூச்சின்னு இருக்கோ அதில் இவன் தூங்கிட்டு இருக்கான். இவன் எதில் ஆக்டிவாக புஸ்தகம் பார்த்துட்டுப்பான் உட்காந்து, அதில் ஒருத்தரும் வரமாட்டான், ஏன்னா புக்கு பார்த்தா தூக்கம் தான், இவன் தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வருது. அப்போ யோகியாக என்ன பண்ணுறான் கேட்டால், ஆத்ம ஞானத்திலேயே இவன் மூங்கியிருக்கான். அப்போ இவனுக்கு எது பகலோ அது மிச்ச பேருக்கு இரவாக இருக்குது, மிச்ச பேருக்கு எது பகலாக இருக்கோ அது இவனுக்கு இரவாக இருக்குது. என்ன அர்த்தம் கேட்டால், இவன் போகமாட்டான் அர்த்தம். ஜாகர்த்தி ஆத்மானம் அவலோகையன்னு ஆஸ்தி இத்தியர்த்தா, என்ன பண்ணுறான், தன்னைத்தானே அழுந்து பார்த்துட்டு இருக்கான். எஸ்யாம் சப்தாதி விஷயம் புத்தௌ சர்வாணி பூத்தானி ஜாகிரதி, எப்படி வெளியே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிச்ச பேருடைய புத்தியெல்லாம் அதுலேயே இருந்துட்டு இருக்கு. அதில் இருக்கோம்னா பிரபுத்தானி பவந்தினா, பிரபுத்தானி பவந்தினா அப்படி அவேக்கா இருக்க, கான்சியஸாக இருக்கு மிச்ச பூத்தங்கள்லாம். சா சப்தாதி விஷய புத்தி ஆத்மானம் பஷ்யதா முனேஹே நிஷா இவ அப்பிரகாஷிகா பவதி, அப்படிப்பட்ட புத்தியானது இவனுக்கு இரவு மாதிரி அப்பிரகாசகமாக இருந்துட்டு இருக்கு. அதாவது அப்படிப்பட்ட புத்தி உனக்கு வரதே இல்லை. இதில் ஆய்வர்கள் சொல்கிறா எது பகல் எது இரவுனா, பகல் கண்டேன் நாராயணனே கண்டேன் ஆய்வர். அப்போ அது வரைக்கும் எப்போ நமக்கு அந்த பகவத் பக்தியானது ஏற்படுறதோ, பகவானோட கிருப்பை ஏற்படுறதோ அப்போ தான் விடியலே, அது வரைக்கும் இரவு தான். பகல் கண்டேன் நாராயணனே கண்டேன், முதல்ல அந்த அருணோதயம் மாறுது, ஒன்று ஞானம் பக்திலாம் தோன்றுறது, அதுக்கப்புறம் அந்த பகலுக்கு இதுவே கிடையாது, அஸ்தமனமே கிடையாது, அது அப்படியே பகலாக இருந்துருக்கு. ஆனால் அது வரைக்கும் இரவு தான், ஏன்னா இந்த இந்திரிய சுகங்களில் விஷய சுகங்களில் மூந்துட்டுருக்கும். சா சப்தாதி விஷய புத்தி ஆத்மானம் பஷ்யதோ முனஹே நிஷா இவ அப்பிரகாஷிகா பவதி, அதான் சொன்னார். இப்போது அப்படிப்பட்ட புத்தியானது இவனுக்கு தோன்றதே கிடையாது. அதே மாதிரி இவனுக்கு என்ன புத்தியில் இருக்கணும், இந்த புத்தியானது மிச்ச பூதங்களுக்கு, பூதங்களில் ஜீவங்களுக்கு அது தோன்றுவது இல்லைன்னார். அப்புறம் சொன்னார், ஒரு உதாரணம் கொடுத்தார். ஆபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரமாப பிரவிஷந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிஷந்தி சர்வே ச சாந்தி மாப்னோதி ந காமகாமி. ஆபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆபா பிரவிஷந்தி யத்வத், சமுத்திரம் இருந்துட்டு இருக்கு, ஒரு நாடி ஒரு நாளுக்கு பார்த்தோன்னா எவ்வளோ நதிகள்லாம் ஜலமானது அதில் போய் சேர்ந்துட்டே இருக்கு, ஆனால் கடலோட ஜலமானது அந்த கரையை விட்டு வெளில வரதே இல்லை. அப்போ எவ்வளோ விஷயங்கள் போய் அதை சேர்ந்தாலும் அது அசையாமல் என்ன இருக்கு, நிச்சலமாக இருந்துட்டுருக்கு. தத்வத் காமாக எம் பிரபிஷந்தி, அப்படி ஒருத்தன் ஒரு அந்த ஸ்தித்ததியை அடைஞ்சிட்டான்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து போனாலும் அவனுக்கு அந்த சலனமே ஏற்படாது. ஆனால் ந சாந்தி மாப்னோதி காமகாமி, காமகாமினா ஆசைகள்லேயே விழுந்துருக்கிறவனுக்கு அந்த மாதிரி நிலையானது கிடைக்க, சாந்தி கிடைக்காது. சமுத்திரத்துக்கு சாந்தியை ஒப்பிடுறார், சமுத்திரத்துக்கு அகாதம் சொல்வார், அதாவது நாட் ஃபேத்தமபிள், கடக்க முடியாத அளவுக்கு ஆழ்ந்து அகன்று இருக்கக்கூடியது, அதாவது சூழ்ந்து அகன்றுன்னா வருது இல்லையோ அது மாதிரி. அகாத பகவத் பக்தி சிந்தவேன்ற அவளை வந்த ஆத்தமுடிய சொல்லிச்சு, அகாத பகவத் பக்தி சிந்தவே, சிந்துனா கடல், பக்தி சிந்து பகவத் பக்தி சிந்து அகாத பகவத், கடக்க முடியாத கடல் மாதிரி அவருடைய பக்தியானது இருந்துட்டுருக்கு. அந்த பக்தி சாகரம் தான் வந்து நாத்தமணிகள்னு ஸ்தோத்திரத்தில் முதல் பத்தியத்தை சொல்கிறார். அது மாதிரி சமுத்திரன்னு கேட்டால் ஒரு அமைதியாக இருந்துகிட்டே இருக்குது, ஆர்ப்பரிக்காமல் இருந்துட்டுருக்குன்னு அந்த உதாரணத்தை எடுத்துட்டார். யதா ஆத்மனா ஏவ ஆபூரியமானம் ஏகரூபம் சமுத்திரம் நாதேயா ஆபா பிரவிஷந்தி, நாதேயாக நாதேயாகனா நதிகளுடைய ஜலமானது நுழைகிறது எங்கே, சமுத்திரத்தில். சமுத்திரம் எப்படி இருக்குது, ஆத்மனாயேவ ஆபூரியமானம் ஏக ரூபம், ஒரே ரூபமாக இருந்துட்டு இருக்குது.
தானா இருந்துட்டு இருக்கிறது மாட்டுக்கு ஃபுல் பை இட் செல்ஃப் அர்த்தம். அதுக்கு சமுத்திரமானது ஆசாம் அப்பாம் பிரவேஷே அப்பி அப்பிரவேஷேவா சமுத்திரோ ந கஞ்சன விசேஷம் ஆபத்தியதே. இல்லை நதிகள்லாம் போகலைனாலும் சமுத்திரம் வந்து சுருங்க போகிறதில்லை, இல்லை நதிகள்லாம் ஜலத்தை கொண்டு போய் கொட்டுறதுனால சமுத்திரமானது பெருகி வரப்போகிறதில்லை. என்ன அர்த்தம் கேட்டால், சமுத்திரமானது தானாகவே நிறைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த யோகியானவன் தானாகவே சந்தோஷத்தில் இருப்பான். ஒரு விஷயம் வந்ததுனால சுகமோ விஷயம் போனதுனால துக்கமோ அவனுக்கு கிடையாது. இவம் சர்வே காமாக சப்தாதி விஷயாக எம் சம்யமினம் பிரவிசந்தி இந்திரிய கோச்சரதாம் யாந்தி ச சாந்தி மாப்னோதி. ஏவம்னா அப்படியே, சர்வே காமாகனா சப்தாதி விஷயாக. ஏ காமஹாக்கு விஷயாக சொல்கிறனா காமியந்தே இது காமஹான்னு சொல்ல போகிறார் பின்னாடி. என்ன சொல்கிறார் அர்த்தம் இதில் சொல்கிறார், காமியந்தே விரும்பப்படுவதனால் அவைகளுக்கு காமங்கள்னு பேர் விஷயங்கள். அப்போ அந்த விஷயங்கள்லாம் இருக்கே, எம் சம்யமினம் பிரபிஷந்தி எப்படிப்பட்ட யோகிகளை அடையிறதோ இந்திரிய கோச்சரதாம் யாந்தி அவருடைய இந்திரியத்துக்கு வந்தால் கூட. இப்போ பார்த்தோம் ரைக்வர் கதையில் பார்த்தப்ப விஷயங்கள்லாம் கொண்டு கொட்டுறா ராஜா முன்னாடி, சரி ஓகே எல்லாத்தையும் கொண்டு போகணும்னு உள்ளே கொண்டு போகணும்னு சொன்னால் வச்சுக்கோ, யார் கேட்க ராஜாவை சொல்ல போகிறதில்லை. இருந்தாலும் அவ்வளோ விஷயங்கள் இருந்தால் கூட அவருக்கு எந்த விதமான சலனமும் ஏற்படலை, ஏன்னா ஆத்மனாயம் துஷ்டா அப்படி இருக்கார். சப்தாதிஷு இந்திரிய கோச்சரதாம் ஆபண்ணேஷு அனாபண்ணேஷு ஸ்வ ஆத்மாவலோகன திருப்தியா ஏவ யஹ ந விகாரம் ஆப்னோதி சயேவ சாந்தியும் ஆப்னோதி இத்தியர்த்தா. சொன்ன விஷயம்தான் இப்படி சப்தங்கள் போன்ற விஷயங்கள் வந்து வந்தாலும் விகாரத்தை அடையாமல் இருக்கிறவன் தான் அவன் சாந்தி அடைகிறான். ந காமகாமி யஹ சப்தாதிபிஹி விக்ரியத்தே ச கதாச்சிதபி ந சாந்தியும் ஆப்னோதி. விஷயங்கள்னால சலனப்படுறவனுக்கு சாந்தி ஆனது கிடைக்காதுங்கிற விஹாய காமான் யஸ் சர்வான் புமாம் சரதி நிஸ்பிருஹா நிர்மமோ நிரஹங்காரஹ சசாந்திம் அதிகச்சதி. விஹாய காமான் யஸ் சர்வான், அதாவது விஹாயனை விட்டு விட்டு காமான் எல்லா ஆசைகளையும் யஹ சர்வான் காமான் விஹாய யஹ புமான் சர்வான் காமான் விஹாய சரதி நிஸ்பிருஹ. ஸ்பிருகான ஆசை நிஸ்பிருகான ஆசை இல்லாமல் எவனொருவன் இருக்கிறானோ எல்லா காமங்களையும் விட்டு நிர்மமக நிரகங்காரக. ரொம்ப முக்கியமான விஷயம், வெளி விஷயங்கள்லாம் விளத்தி விட்டுடலாம் ஆனால் நிரங்காரமாக நிர் அகங்காரமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நிர்மமக நிர் அகங்காரக, அகங்காரத்தையும் விட்டுட்டு மமகாரத்தையும் விட்டவன் அவன்தான் சாந்தி அதிகச்சதி. காமியந்தே இது காமாக சப்தாதே விஷயாக, இந்த இடத்துல காமாகான விஷயாகனு அர்த்தம். யஹ புமான் சப்தாதீன் சர்வான் விஷயான் விஹாய. புமான்னா அந்த இடத்துல ஜீவாத்மா, எந்த ஜீவாத்மா எல்லா விஷயங்களையும் விட்டு விட்டு தத்ர நிஸ்பிருகா, அதாவது ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது விஷயத்தை விடுறதுன்னா. முதல் ஸ்டேஜ் வந்து விஷயத்தை கண்ட நம்ம வந்து எதா சம்ஹரத்தே கூர்மோயம் நம்ம ஒதுங்கணும் முதல்ல. ஆனால் இன்னொரு ஸ்டேஜில் பரிபக்குவப்பட்டோம் வச்சுக்கோ, விஷயங்கள் இருந்தால் நம்ம ஒதுங்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் இது முதல் ஸ்டேஜ் என்ன பண்ணுங்கன்னா நம்ம ஒதுங்கணும், ஏன்னா நமக்கு இன்னும் அந்த நம்ம ஜெயிக்கலை விஷயங்களை. பட் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அதுக்கு சலனமே நமக்கு ஏற்பட போகிறதில்ல. அப்போது விஷயான் விஹாய தத்ர நிஸ்பிருகா, விஷயங்கள் ஆசை இல்லாமல் இருந்தால் மமதாரஹிதஸ்ச, மமதாரஹிதஸ்டனா என்னுடைய என்னுடைய விஷயங்கள் என்னுடைய சொத்து என்னுடைய இருக்கணும். அந்த மமதா அனாத்மனி தேகே, அனாத்மனி தேகேனா இந்த தேகம் இருக்கே முதல்ல, அதாவது மமதா வந்து நமக்கு தேக சம்பந்தத்தினால வரக்கூடிய விஷயங்கள் இல்லை இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கலாம், ஆனால் அது கூட இல்லை. இந்த தேகமே முதல் நம்மளோடது இல்லை, அதுதான் நிர்மம முதல்ல. இந்த தேகமே எதுக்கு இருக்குன்னு கேட்டால் சொன்ன மாதிரி பகவத் ஆராதனை பண்ணுறதுக்காக தான். அப்போ மமதா ரஹிதஸ்ச அனாத்மனி தேகே ஆத்ம அபிமான ரஹிதா, இந்த தேகமும் என்னுடையது இல்லை. சரதி எவன் ஒரு இருப்பானோ சக ஆத்மானம் திருஷ்டுவா சாந்தி அதிகச்சதி, அவன் தான் என்ன பண்ணுவான் ஆத்மானம் திருஷ்டுவா ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைந்து அமைதியை பெறுவான் இருக்கு. இல்லை சரி இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு சொல்கிறேன். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராபிய விமுக்கியதி ஸ்தித்வாஸ்யாம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. பிரம்மன்னு பதம் இருக்கு, பொதுவாக பிரம்மம் பிரம்ம தமிழில் பிரம்மம்னு சொல்லுவோம், சம்ஸ்கிருதத்தில் பிரம்ம. பிரம்மன்ற பதத்துக்கு மிச்ச வேதாந்திகள் பொதுவாக முக்கியமாக அத்வைதிகள்லாம் சொல்கிறான்னு கேட்டால் பிரம்மம்னா பரபிரம்மம் தான். ஆனால் பாஷ்யக்காரன் மாத்திரம் பிரம்ம பதத்துக்கு மூன்று விதமாக அர்த்தம் பண்ணுறார்.
உண்டு பரமாத்மா ஜீவாத்மாக்கும் பிரம்மன் சப்தத்தினால் அர்த்தம் உண்டு, பிரகிருதிக்கும் உண்டு. ஏன்னா பிருகுன தாத்து விரிந்து பறந்து இருக்குன்னு அர்த்தம் அதுக்கு, அதான் பிரம்மம்னே பேரு. அப்ப இந்த ஸ்லோகத்துல முக்கியமா பிரம்ம நிர்வாணம் ருச்சதி அப்படின்னு சொன்னா தன்னுடைய ஆத்மாவை காணப்பெறுபவனாய் இருப்பான் அர்த்தமா இருக்கு இங்கேயே. ஏன்னா இங்கேயே பிரம்ம நிர்வாணம் சொல்லிட்டு வச்சுக்கோ, இன்னும் 16 சாப்டர் இருக்கு. அப்ப அவைகள்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும். 18 சாப்டருக்கும் கோர்வையா அர்த்தம் சொல்லணும். அர்த்தம் சொல்லச்சு, நம்ம இந்த இருக்கக்கூடிய அந்த அந்த லிங்கை விட்டுட்டோம்னா முன்னுக்கு பின்னே இருக்க மாதிரி இருக்கும். என்ன ஒரு சோகத்தில் இப்படி சொல்றாரு, இந்த சோகத்தில் இப்படி சொல்றாருன்னு இருக்கும். அதனால இந்த பாஷ்யக்கார மதத்தில் என்ன அர்த்தம் கிடையாது, முதல்ல பிரகிருத்தியை நான் வேற பிரகிருதி வேறன்னு தெரிஞ்சுக்கிறது, அடுத்து நான் யாருன்னு சொல்லச்சு, நம்மளுடைய ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுட்டு தியானம் பண்ணி அதுலேயே இருக்கிறது. இப்படி இருக்கிறவனுக்கு தான் பக்தி யோகம் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கிறது, அப்புறம் தான் பகவான் அடையிறது. ஸோ எடுத்த உடனே என்னன்னு கேட்டால் அப்படி பக்தி யோகத்தில் போய் பகவான் அடைஞ்சிட முடியாது. கர்மயோக ஞான யோகம் பண்ணி நம்ம பிரத்யேக ஆத்மா நம்மளுடைய நம்ம இருக்கோமோ நம்மளாவே முதல்ல பார்த்துக்காது ஒழுங்காக. இப்போ ஏன் பார்த்துக்க முடியலன்னா பிரகிருதி சம்பந்தத்தினால நிறைய விஷயங்கள் மூடி இருக்கு. அந்த பெட்ரூமா ஸ்லைட் மாதிரி மேலே நிறைய கறி படிஞ்சு இருக்கு இப்போ. அப்போ அந்த கர்மயோகெல்லாம் பண்ணி அந்த கறியெல்லாம் போன உடனே ஆத்மாவானது அப்படியே அழகாக பிரகாசிக்கிறது. அப்போ பீயிங் ரூட்டட் இன் ஒன்ஸ் ஆத்மா, அப்படி இருந்து அப்படி ஒருத்தன் அடைவான ஸ்தித பிரஜதாவை இருப்பானே ஆனால் அவனுக்கு தான் பக்தி யோகம் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கிறது. இதெல்லாம் நமக்கு தீரி தான், இதெல்லாம் யாரும் பார்த்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை இது. ஏன்னா இதெல்லாம் அனுபவ கோச்சரம் எல்லாமே சரியா. அப்போ ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த, ஏஷானா இப்போ அந்த சித்த பிரஜதா சொன்னாலும் அதை சொல்கிறார், இப்படிப்பட்ட ஸ்திதி இருக்கே பார்த்த ந ஏனாம் பிராப்தி விமுக்தி, அதை நீ அடைவாய் என்று சொன்னால் அதற்கு மேலே உனக்கு மோகமானது வரவே வராதுன்னார். ஆளவந்தாருடைய கதையில் அப்படி தான் வருது. ஆளவந்தார் யாமுனாச்சாரியன் பேர் அவருக்கு. அவர் வந்து சின்ன வயசில் ரொம்ப பிரில்லியண்டான ஒரு ஸ்டூடெண்ட்டார். அப்போ அவர் படிக்கிற காலத்தில் ஒரு ஒரு வாதி வரா வந்து அந்த நாட்டு ராஜா கிட்ட சேலஞ்ச் வைக்கிறான், இந்த மாதிரி உன்னோட தேசத்தில் என்ன வாதத்தில் வெல்லக்கூடிய யாராவது இருந்தால் சொல். அவள் என்னை ஜெயிச்சால் தோல்வியை ஒத்துக்கிறேன், அவள் தோத்தா ராஜ்யத்தில் பங்கு அதை கேட்குறான் வச்சுக்கோ. அப்போ ஆளவந்தர் என்ன பண்ணுறார், குருக்கிட்ட நானே போகிறேங்கிறார், சின்ன பையனாக வந்து நானே போகிறேன், நீங்கள் சொல்லி கொடுத்து வச்சு நானே ஜெயிச்சுட்டு வந்துடுறார். அப்போ சபைக்கு போகிறார், சபைக்கு போயிட்டு மூணு விஷயங்கள் இவன் சொல்கிறார், சொல்லிட்டு அவன் வந்து ரெஃப்யூட் பண்ண சொல்ற, நீ இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்கிற. அப்ப ரெஃப்யூட் பண்ண முடியாதபடி மூணு விஷயத்த சொல்ல போற சொல்லிட்டு அவனை ரெஃப்யூட் பண்ண சொல்ற. அதில் அந்த விசாரம் வேண்டாம், ராணியானால் தர்மபத்னி இல்லைன்ற அதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு. சுத்தி வாக்கியங்கள் பிரகாரம் மூணு விஷயத்த சொல்றார், அதை அவன் ரெஃப்யூட் பண்ணிட்டா வச்சுங்க அவன் சிறச்சேதம் பண்ண வேண்டியது தான். அந்த மாதிரி நிலைமை அவனுக்கு. அப்போ அவன் ஒத்துன்றான் தோல்வியை, ஆனால் இவனை ப்ரூவ் பண்ண திருப்பி இவரை இவரை ப்ரூவ் பண்ண சொல்கிறான். நீ எப்படி ப்ரூவ் பண்ண கேட்டால் அப்போ அவர் வந்து சாஸ்திரத்தை மேற்கொள்ளி சொல்கிறார், ராஜா வந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதில்லை, ராணியான தர்மபத்னி கிடையாது எப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். அப்புறமா வந்து அவனுடைய தாயை பற்றி சொல்கிறார், எல்லாம் போகிறது ஜெயிச்சுடுறார். ஜெயிச்ச உடனே அந்த ராணிக்கு சந்தோஷம், எம்மை ஆள வந்தீரோன்னு கேட்டுட்டு பாதி ராஜ்யத்தை ஆளவந்தாருக்கு, அப்போ தான் ஆளவந்தார் பேர் கிடைக்கிறது இருக்குது யமுனாச்சாரியருக்கு. கொடுத்த உடனே அவருக்கு வந்து ராஜ்யத்தை ஆள்ற பாக்கியம் கிடைச்ச உடனே அந்த ராஜ்ய பரிபாலனத்திலேயே இருந்துட்டார். கொஞ்ச நாள் ஸ்ரீ வைஷ்ணவ நெறிகளை பண்ணுற ஒரு விஷயம் போக ராஜ்ய பரிபாலத்தில் இருந்துட்டார்ன்னு சொல்லி அப்புறமா மணக்கால் நம்பி வேலை என்ன பண்ணனு கேட்டால் அவருக்கு வந்து பச்சை வந்து அதாவது கீரையை கொடுத்து தூதுவளை கீரையை அவருக்கு ருச்சியை காட்டி, ஏன்னா ராஜா போய் டேரெக்டாக மீட் பண்ண முடியாது. அப்போ கீரையை அவர் டெய்லி கொடுத்து ஒரு நாள் கீரை இல்லாமல் போக ராஜா யார் கேட்க யார் கொண்டு வந்து கொடுத்தாலும் கேட்க மீட்டிங் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி, இதுக்கே இவ்வளோ நீங்கள் இந்த சுகத்துக்கே அதிகமாக இருக்கு, நான் வந்து உங்களுக்கு ஒரு சொத்து ஒன்று சுகத்தை ஒன்று காட்டுறேன், பரம ஐஸ்வர்யத்தை ஒன்று காட்டுறேன், அதை பார்த்துலாம் நீங்கள் விடமாட்டேன்னு கூட்டிகிட்டு போய் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை காட்டின உடனே அப்படியே மொத்தத்தையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டார். நம்மளும் ஏன் கஷ்டப்பட்டுருக்கோம்னா நமக்கு இதை காட்டில் வேறு சுகம் இருக்குன்றது தெரியல, அதனால் இப்போ இருக்கிற விஷயமே சுகம் நினச்சிட்டு ஐயோ இதை விடுறதுக்கு மனசு இல்லை, அதனால் இதிலே இருந்துட்டுருக்கோன்னு நினச்சிட்டேன். அப்படி சொல்கிறார், ஏஷா பிராமி ஸ்திதியை பார்த்தா நான் ஏனாம் பிராப்தி விமுக்தி, இப்படிப்பட்ட ஒரு ஸ்திதி நீ அடைஞ்சினா உனக்கு மோகமே கிடையாது அப்படிங்கிறார். ஸ்தித்வா அஸ்யாம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் செதி, கடைசி நாளில் வந்தால் கூட போகிறோம் அந்த நிலைமை, சின்ன வயசில் வரணும் அவசியம் இல்லை, எப்போ வந்தாலும் இந்த ஸ்திதியானது உனக்கு
வந்துருதுன்னு சொன்னா பிரம்ம நிர்வாணம், நிர்வாணம் நிர்வாணம்னாலே மற்ற விஷயங்கள்லாம் இல்லாம இருத்தல் அர்த்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாரணே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.